ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. கேக்குதா? ஓம் நமோ கேக்குது பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் தத்சத். ஓம் அக்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலாச்சலாக்கயா चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकम्। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नाम्नि नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। एवरीबडी हरे कृष्णा हरे कृष्णा कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे हरे। जय जय श्री चैतन्य जय नित्यानंदा। हरे कृष्णा जय माताजी। जय श्री चैतन्य जय जय नित्यानंद। जय माताजी। द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय हरे जय जय चंद्र जय गौरभक्त वृंद। जय जय श्री चैतन्य जय नित्यानंदा। जय जय श्री चैतन्य जय नित्यानंद। जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। गौरभक्त वृंद। ஓம் தத் சத். ஓகே, ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்யா பக்தி சாஸ்திரி கிளாஸ்க்குல சைத்தன்யா கிளாஸ்க்கு தான் சொன்னோம். பட் சொல்லி சொல்லி பிராக்டிஸ்ல வந்துச்சு. பட் இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? சைத்தன்யா சைத்தன்யாவோட இது கௌர பௌர்ணிமா, கௌரவரோட பூர்ணிமா. கௌர பூர்ணிமா, கௌர பௌர்ணிமா எப்படி வேணா, அண்ட் சைத்தன்யாவோட அப்பியரன்ஸ் டே. அதனால இன்னைக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் நாள் இருக்கிறதால இன்னைக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்ததே நம்மளுக்கு பெஸ்ட் ஆயிடுச்சு. சரிங்களா? இப்போ நம்ம வந்து என்ன பார்க்க போறோம்? இது ரொம்ப இன்னைக்கு நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்? நம்ம பேக் டு பகவத்கீதா தான். பகவத்கீதாவோட 18 சாப்டர் ரொம்ப ஸ்லோவா போயிட்டு இருக்கேன். ஏன்னா இது ரொம்ப புரிதல். ஏன்னா இதுதான் ஷாரம் ஆஃப் என்டையர் பகவத்கீதா. இந்த சாப்டர் நம்மளுக்கு கிளியரா புரிஞ்சுச்சுன்னா நம்ம எந்த விதமான வரியும் இல்ல, நம்மளுக்கு வந்து பகவத்கீதா புரிஞ்ச மாதிரி. இது வந்து நீங்க சொல்றீங்க மாதாஜி 2வது சாப்டர்லயே நீங்க சொன்னீங்களே இதே டைலாக் அப்படின்னா, 2வது சாப்டர்ல சொன்ன டைலாக் தான் இப்போ 18 சாப்டர்லயும் ரிப்பீட் ஆகுது. பட் இன்னும் இது வந்து கொஞ்சம் எலாபரேட்டா வந்து இங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்கன்றதான் நம்ம பார்க்க போறோம். இப்போ வந்து நம்ம இப்போ ஸ்பெசிபிக்கா இந்த இந்த பர்டிகுலர் சாப்டர்ல நம்ம நம்ம எத்தனாவது வருஷத்துல விட்டோம்? 45 வரைக்கும் படிச்சோம்னு நினைக்கிறேன் மாதாஜி. இன்னைக்கு வந்து இது இந்த நீங்க சொன்னீங்களா வர்ணாசிரமத்தை பத்தி இது கேட்பேன், அதை படிச்சுட்டு ஓகே ரைட். இப்போ வந்து சாப்டர் ஸ்டார்ட் பண்ற முன்னாடி ஒரு ஜெனரல் கொஸ்டின் கேக்குறேன். இப்போ என்ன 4 ரொம்ப சிம்பிள் கொஸ்டின் தான், டோன்ட் வரி. வர்ணங்கள் எத்தனை இருக்கு? 4 மாதாஜி. அது என்னலாம்? வர்ணங்கள் வந்து பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள். ரைட். இப்போ வந்து நான் வந்து ஒரு சத்ரியான்னு வச்சுக்கலாம். ரைட். இப்போ வந்து சத்ரியாவோட மோடு என்னவா இருக்கும்? அவன் செய்யற காரியங்கள் எல்லாம் பல நோக்கு, அதுல என்ன நன்மை கிடைக்கும் அப்படிங்கறத அவன் வந்து அவர் என்ன மோட்ல வேலை செய்யறாரு? அவர் என்ன ரஜோகுணத்துல மாதாஜி, ரஜோகுணத்துல. வெரி நைஸ், ரஜோகுணம். இப்போ பிராமணரோட குணம் என்னவா இருக்கும்? சத்துவகுணமா இருப்பாங்க மாதாஜி. ரைட். இப்போ வந்து கிருஷ்ணர் வந்து 2வது சாப்டர்ல என்ன சொல்லியிருக்காரு? திரைகுண்ய விஷயா வீரகா நிஷ்திரைகுண்யோ பவார்ஜுனா நிர்வந்தோ நித்திய சத்தியசிய நிர்யோகக்ஷேம ஆத்மவான். அப்பனா 3 குணங்கள் மேல நீ ரைஸ் பண்ணு அப்படின்றாரு. இப்போ அதாவது சுத்த சத்வா பிளாட்ஃபார்முக்கு போகணும் அப்படின்றாரு. இப்போ எந்த குணத்துல இருந்து சுத்த சத்வா பிளாட்ஃபார்ம் போறது ஈஸியா இருக்கு? சத்துவ குணத்துல இருந்து போறது சத்வ குணத்துல இருந்து. கரெக்டா? இப்போ கான்செப்ட்லி நான் ஒரு சத்திரியாவா இருந்தா, அப்போ நான் பிராமணரா இருந்து நான் அங்க போறது எனக்கு இன்னும் சுலபமா இருக்கும் இல்லையா? கரெக்டா இல்லையா? இப்போ நான் வந்து சத்திரியாவா இருந்தா நீங்களே சொல்லிட்டீங்க எனக்கு ரஜோகுணம் இருக்கும். அப்புறம் நான் வந்து ஒரு சூத்திரனா இருந்தா தமோ குணம் இருக்கும். இப்போ இந்த குணங்கள் எல்லாம் வச்சுட்டு நான் வந்து ஸ்பிரிச்சுவலி எலிவேட் ஆறதை விட நான் டைரக்டா பிராமணர் செயல்களை செஞ்சுட்டு எலிவேட் ஆறது எனக்கு ஈஸியா இல்லையா?
ஆமா மாதாஜி. சோ அதான் அப்ப நான் மாதாஜி. ஈஸி தானே. சோ அப்ப நான் பிராமணர்களோட செயல்களை செய்ய ஆரம்பிக்கலாமா? சத்ரியாவா இருக்கிற அந்த வார் எல்லாம் விட்டுட்டு நான் பிராமணர் மாதிரி பண்ண ஆரம்பிக்கலாமா? எஸ்ஸா நோவா? ஆரம்பிக்க கூடாது மாதாஜி, அது கூடாது முடியாது. மாதாஜி, அந்த நோ அளவுக்கு கூடாது மாதாஜி. இல்ல மாதாஜி, அது எதுக்கு நமக்கு தவறு. சத்திரியன் மட்டும் இருக்கு, சத்திரியனுக்கு வந்து அந்த இருக்குமா, பவர் இருக்கு மாதாஜி. அவர் பிரம்மணமா வந்து ஆகலான் இருக்குது மாதாஜி. இல்ல மாதாஜி மாதாஜி, அவங்களுக்கு என்ன விதிக்கப்பட்ட கடமைகளை தான் நம்ம அது செஞ்சுதாகணும் மாதாஜி. அது ஓகே ஓகே. மாதாஜி. ஆனா சத்திரியனுக்கு அவங்களால மட்டும் சத்திரிய வந்து ஆகலாம் மாதாஜி. எப்படி ஆகலாம்னாக்கா தேவையான தற்காப்புக்காக பாண்டாக்கலாம். இல்ல இல்ல தற்காப்புக்காக அதுதான் ஒரு தற்காப்புக்கு எப்படி எடுக்கலாம். ஒரு ஒரு தற்காப்புக்காக இல்ல மாதாஜி. அவருடைய அந்த முடிஞ்சு அவருடைய அந்த நாட்டை ஆண்டு முடிச்சுட்டு அவர் வனவாசம் போறப்ப அவர் வந்து பிரம்மச்சாரி எடுத்துக்கலாம். ஓகே சொன்னீங்க ஓகே. சோ அவர் நீங்க என்ன சொல்றீங்கன்னா அவர் வந்து ஏத்துக்கலாம், இன்னொருத்தங்க வந்து ஏத்துக்க கூடாது அப்படின்னு சொல்றீங்க. ஓகே. இன்னொரு விஷயம், இப்ப வந்து நான் வந்து ஒரு சத்ரியாரா பிறக்கிறேன், ஆனா எனக்கு இயல்பா வந்து நான் வந்து ஸ்பிரிச்சுவலி போகணும்னு எனக்கு ஆசை. எனக்கு இந்த ராஜாங்கம் இதெல்லாம் எனக்கு பிடிக்கல. ஒண்ணு வந்து மோட் ஆஃப் குட்னஸ் கோசம் நான் போறேன்றது வேற. பட் நான் பிறந்தது சத்ரியானா இருந்தாலும் என்னோட இயல்பு, அதாவது பை நேச்சர் எனக்கு அதாவது எனக்கு இயல்புன்றதை விட நான் கரெக்டா சிம்பிளா சொன்னேன்னா எனக்கு வந்து ஒரு சன்னியாசி ஆகணும், எனக்கு வந்து பிராமணர் ஆகணும், பிரம்மச்சாரி ஆகணும், இந்த மாதிரி என்னோட எனக்கு ஆசை இருக்கு. அப்ப நான் அது பண்ணலாமா இல்ல பண்ணக்கூடாது? பண்ணலாம் மாதாஜி. பண்ணலாம் மாதாஜி, பண்ணலாம். மாதாஜி. அதாவது ஓகே. நம்ம கிருஷ்ண உணர்வோட பக்தி அந்த தளத்துல கிருஷ்ண உணர்வோட கண்டிப்பா செய்யலாம். ஓகே, வெரி நைஸ் ஆன்சர். பண்ணாரு இல்லையா? கீதா பரமாத்மா மாதாஜி சொல்ற பண்ணாரு மாதிரி இல்லையா? நானும் அதை அக்செப்ட் பண்றேன் மாதாஜி. எல்லாம் நம்ம பக்தி சாஸ்திரி ட்ரீம் எல்லாம் அப்படியே டே பை டே ஸ்கால்வர்ட்ஸ் ஆயிட்டு இருக்கீங்க. சோ பேசிக்கலி உங்களோட எல்லா ஆன்சர்ஸுமே கரெக்ட். ஃபர்ஸ்ட் வந்து ஒண்ணு எடுத்துக்கலாம். இப்ப ஃபர்ஸ்ட் வந்து நான் சத்ரியாவோ வைஷ்யாவோ சூதராவோ, ஆனா என்னோட குணம் ஒண்ணு அட்ராக்ட் ஆகுது வச்சுக்கோங்களேன். இப்போ நேச்சுரல் அஃபினிட்டி டுவர்ட் சம்திங் அப்படின்னுவாங்க. இப்போ நான் வந்து உங்க வீட்டுக்கு வரேன், நீங்க புளியோதரை செஞ்சிருக்கீங்க, எனக்கு லெமன் ரைஸ் செஞ்சிருக்கீங்க, சாம்பார் சாதமும் செஞ்சிருக்கீங்க, எல்லாமே சாத்விக் தான். ஆனா எனக்கு நேச்சுரல் அட்ராக்ஷன் எனக்கு வந்து லெமன் ரைஸ்ல தான் போகுது அப்படின்னா நான் அதை எடுக்கலாம். அது எனக்கு தப்பு இல்ல, ரைட்? ஈவன் தோ நீங்க எல்லாமே எனக்கோசரம் செஞ்சிருந்தாலும் எனக்கு நேச்சுரல் இல்லைன்னா எனக்கு நேச்சுரல் அட்ராக்ஷன் தயிர் சாதத்துலதான் போகுது என் பொண்ணு மாதிரி போச்சுன்னா என்ன அது தப்பு மாத்தாது, எப்படி மாத்தாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா குணகர்ம விபாகஷக, நான் வந்து பிறந்தது ஒண்ணு, ஆனா எனக்கு நேச்சுரல் குணங்கள் வருது. நீங்க சொன்ன ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள், இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் நான் உங்ககிட்ட இருந்து கேட்க போறேன். சோ இந்த மாதிரி சத்ரியரா பிறந்து பிராமணர் ஆன எக்ஸாம்பிள் யாராவது இருக்காங்களா? பரசுராமர் மாதாஜி, பரசுராம். நெக்ஸ்ட் ரிவர்ஸ் நீங்க சொல்றீங்க, பிராமணரா பிறந்த சத்ரியா கேட்கல, சத்ரியாவா பிறந்த பிராமணர். பிரகலாத் மகாராஜா இருக்காரே, பிரகலாத் பிரகலாத் அவர் பிராமணரா ஆகல அசுரர் மாதாஜி. அவர் அசுரர். பிரகலாத் கடைசி வரைக்கும் சத்ரியாரா தான் ஆண்டாரு. நெக்ஸ்ட் துருவன் சொல்லாமா? துருவா சத்ரியா கடைசி வரைக்கும். விஸ்வாமித்ரா எக்ஸலண்ட் எக்ஸாம்பிள் விஸ்வாமித்ரா ஒண்ணு. இன்னும் எக்ஸாம்பிள்ஸ் நிறைய இருக்கு. நம்ம பரத் மகாராஜ் சொன்னீங்கல்ல, பரத் மகாராஜ் சத்ரியரா இருந்தாரு, ஆனா பரத் மகாராஜுக்கு சிப்லிங்ஸ் 100 பேரு. ரிஷபதேவ் தான் அவரோட தந்தை, ரைட்? அவங்களுக்கு வந்து 100 பசங்க இருந்தாரு. அதுல பரத் மகாராஜ் பெரியவர். ஆனா அதுல பாத்தீங்கன்னா பரமஹம்சாவும் போறாங்க அப்படின்றத நம்ம பாக்கலாம். சோ அதனால வந்து நீங்க மல்டிபிள் இது எடுக்கிறாங்க. சோ சத்ரியாவா இருந்து நிறைய பேர் பரமஹம்சாவா போனவங்களும் இருக்காங்க, அங்க இருந்து பிராமணர்களா போனவங்களும் இருக்காங்க. சோ அவங்களுக்கு நேச்சுரல் அஃபினிட்டி இதெல்லாம் ஒரு சைட்ல வைக்கிறான். தக்ஷ பிரஜாபதிகள், ரைட்? தக்ஷாக்கு வந்து ஃபர்ஸ்ட் 10,000 பசங்க இருக்காங்க. பிரஜாபதி என்ன லார்ஜ்லி வந்து சத்ரியாவோட பிளட், ரைட்? தக்ஷாவே சத்ரியா தானே. அவர் வந்து என்ன 10,000 பேர் பிரஜாபதிக்கு நீங்க போய் குழந்தைய உற்பத்தி பண்ணுங்க, நாரதர் கிட்ட ஏதோ காலை வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு பிளெஸிங்ஸ் பண்ணிட்டு போங்க அப்படின்னா நாரதர் சொல்றாங்க என்ன சொல்லுவாங்க, தீர்க்க கல்யாணி பிராப்த ரஸ்து அப்படின்னு சொல்றதுக்கு வந்து தீர்க்க பிரம்மச்சாரி பிராப்த ரஸ்து அப்படின்னு சொல்ல போய் எல்லாரும் பிரம்மச்சாரி ஆயிட்டாங்க. 10,000 பேரோட முடிஞ்சதா அப்படின்னு கேட்டா இல்ல, அதுக்கப்புறம் கண்டினியூ ஆச்சு. இன்னொரு 5,000 பெத்து கொடுத்தா அதுக்கும் அதே ஆச்சு. சோ அதனால வந்து இவங்க எல்லாம் சத்ரியாவா இருந்தாலும் அவங்களோட குணங்கள் நேச்சுரல் அஃபினிட்டி வந்துச்சு. இது ஒரு சைட்ல புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நான் சொன்னது வந்து அவங்க நேச்சுரல் குணம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து கர்மம். இப்ப வந்து நம்ம டார்கெட் பண்றோம் மாதாஜி மோட் ஆஃப் குட்னஸ், நான் சத்ரியா தான், ஆனா மோட் ஆஃப் குட்னஸ் வந்து பிராமணர், அதனால ஐ வாண்ட் டு பிராக்டிஸ் ஆஸ் பர் அ பிராமணா. ஆர் நான் வைஷ்யா, ஆனா எனக்கு வந்து சண்டை போடுறது ரொம்ப பிடிக்கும், அதனால நான் வில்லு வாளோ எடுத்து நான் சண்டை போடுறேன்னா அது பண்ணக்கூடாது. ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் இதுக்கு எடுத்தீங்கன்னா, எக்ஸப்ஷனல் விட்டுருங்க, பட் நார்மல் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா நம்மளோட ஏகலைவா, ரைட்? ஏகலைவா ஓட கதை எல்லாருக்கும் தெரியும் இல்லையா?
கடைசியில மறுபடியும் சொல்றேன் டைம் கிடைக்கச்சே. பட் ஏகலைவா ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னா, ஒரு சூத்ரனா இருந்து நான் சத்ரியாவா பண்ணணும், ஐ வாண்ட் டு க்ரோ அப்படின்றது அந்த வில் மேல வந்து ஆசைப்பட்டு பண்றாரு. ஓகே, மனிதர்களை காப்பாற்றணும்ன்ற மோட்டிவோ இல்ல வேற எதுவுமே இல்ல, ஒரு வில் என்ற ஆசை, ரைட்? அந்த அம்பு வில் ஓட்டணும் அப்படின்றதால அவர் அப்படி பண்றாரு. அதே மாதிரி இப்ப நம்ம வந்து பிராமணர்னா மோட் ஆஃப் குட்னஸ் இருக்கும், நம்ம அதை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போக கூடாது. சோ எந்த சூழ்நிலையில போலாம், நம்மளுக்கு நேச்சுரல் அட்ராக்ஷன் இருந்தா, எந்த சூழ்நிலையில போக கூடாது, நம்மளுக்கு அட்ராக்ஷன் இல்ல ஆனா ஜஸ்ட் ஃபார் த சேக் ஆஃப் அ பர்டிகுலர் மோட் பண்ணலாம் அப்படின்னு. இப்போ வந்து கேள்வி உங்க எல்லாருக்கும், இப்போ 2 ரூல் புரிஞ்சுச்சு. எனக்கு நேச்சுரல் அட்ராக்ஷன் இருந்தா விட்டுருங்க, அது வேற கதை. இல்லைன்னா அப்ப நான் எப்படிதான் நான் வந்து கிருஷ்ணர் கிட்ட போக முடியும்? இப்போ நான் வந்து சூதரனா பிறக்கிறேன்னா எனக்கு தாமசிக குணங்கள் தான் இருக்கும், எனக்கு நேச்சுரலி சத்ரியா புத்தியும் இல்ல பிராமணர் புத்தியும் இல்லைன்னா அப்ப நான் எப்படி சூதரனா இருந்து போய் கிருஷ்ண, அதாவது நான் எப்படி சுத்த சத்துவ பிளாட்ஃபார்ம் கிருஷ்ணா எப்படி பண்ண முடியும்? ஹவு கேன் ஐ கோ தேர்? மாதாஜி, ஒரு குரு சீடர் கிட்ட போய் நம்ம ஒரு ஆன்மீக அதுல கரெக்டா பெர்ஃபெக்ட், அந்த குரு சீடர் அவர் என்ன சொல்றாரோ அவரோட வழிமுறைகளை பற்றி கூட நம்ம மேல்மை உறலாம்ல மாதாஜி? வெரி நைஸ். குரு சீடன். பட் நான் சூதரனா இருந்தா எனக்கு குருவே இல்லையே. நீங்க சொல்ற லாஜிக் வெரி நைஸ் ஆன்சர். பட் இஃப் ஐ எம் அ சூத்ரா ஐ டோன்ட் ஈவன் ஹேவ் ஆக்சஸ் டு குரு. அதனாலதான் அவர் கிருஷ்ணர் வந்து என்னமோ சொல்லிட்டாரு, ஸ்ரீயோ வைஷோ ததா சூத்ரா. அப்பா நீ ஸ்ரீயோ வைஷோ ததா சூத்ரான்ற இந்த கேட்டகரியில வைஷாக்காவது குரு சான்ஸ் இருக்கு, விமென் அதாவது ஸ்ரீ ஆர் சூத்ராக்கு இந்த சான்ஸ் கூட இல்லையே. அப்ப நீ எந்த தைரியத்துல சொல்ற? கரெக்டா? பக்தி மூலமா போடலாம் மாதாஜி. பக்தி மூலமா பண்ணலாம். வெரி நைஸ் ஆன்சர். ஸோ பேசிக்கலி பக்தி என்ற மூலமா எப்படி பண்ணலாம் அப்படின்னா லிங்க் பண்ணலாம். இது நம்ம படிச்சிருக்கோம் எப்படின்னா, எத் கரோசி எத் அஷ்னாசி எத் ஜுவோசி ததாசி எத் தபஸ்யசி கௌந்தேயா தத் குருஷ்வ மதர்ப்பணம். யார் சொன்னது? அனுசூயா மாதாஜியா? ஆமா மாதாஜி. வெரி ஆமா நைஸ் மாதாஜி. ஆன்சர். பர்ஃபெக்ட் ஆன்சர். என்னன்னா பக்தி மூலமா நம்ம பண்ண முடியும். அப்போ பக்தி எப்படி பண்ண முடியும்? நான் வந்து மோட் ஆஃப் குட்னஸ் போயிட்டாதான் சுத்த சத்துவம் பண்ணணும். ஆனா நான் சூத்திரனா இருந்தா எனக்கு தமஸ் குணம் இருக்கும்னா என்னோட வேலையை செஞ்சாலும் நான் போக முடியும். எப்படின்னா லிங்க் பண்ணி. அதுதான் இந்த சாப்டர்ல 3 வர்சஸ், ரைட்? இது ஒரு சப்டிவிஷன். 45ல இருந்து 48 நம்ம 45 படிச்சோம். பட் இதுதான் கண்டினியூஷனால இதை டச் பண்றேன். 45ல என்னன்னா கர்ம யோகா மூலமா நான் எப்படி பியூரிஃபை ஆகணும். பியூரிஃபை என்ன? நான் மோட் ஆஃப் குட்னஸ் போறதா பியூரிஃபிகேஷன். அது எப்படி போக முடியும்ன்றதான் நம்ம பார்க்க போறோம். ப்ளீஸ் இந்த யாராவது ஸ்லோகம், ஹரே கிருஷ்ணா, ஸ்லோகம் படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. எந்த ஸ்லோகம் மாதாஜி? 45 18.45 ஸ்லோகம் அண்ட் டிரான்ஸ்லேஷன். ஓகே மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஸ்வே ஸ்வே கர்மண்யபிரதः சம்சித்திம் லபதே நரः ஸ்வகர்ம நிரதः சித்திம் யதா விந்ததி தச்ருடோ. டிரான்ஸ்லேஷன்: தனது குணத்திற்கு தகுந்த கடமைகளை பின்பற்றுவதால் ஒவ்வொரு மனிதனும் பக்குவம் அடைய முடியும். அதை எவ்வாறு செயலாற்றுவது என்பதை தற்போது என்னிடமிருந்து கேட்பாயாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ வந்து என்ன சொல்றாங்க, நம்ம குவாலிட்டி பத்தி சொல்றாங்க. என்ன குவாலிட்டி? நம்மளோட வெரி இம்பார்ட்டன்டான ஒரு நேச்சர் ஆஃப் த டிவோட்டி, ரைட்? டிவோட்டி இல்ல, இன்ஃபேக்ட் இப்போதைக்கு வந்து டிவோட்டி ஒன்றும் ஆகல. இப்போ வந்து கர்மணி அபிரி ரதா அப்படின்னா கர்மத்தை செய்யறதால எப்படி பண்ண முடியும்? அவன் ஒரு செயல்களை செய்யறதால அவன் பர்ஃபெக்ட் ஆக முடியும். எப்படி மாதாஜி ஒரு சூத்ரா எப்படி பர்ஃபெக்ட் ஆகும் அப்படின்னா இப்போ இதை வந்து பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாரு. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு பர்டிகுலர் பிரிஸ்கிரைப்ட் ஆக்டிவிட்டி லிபரேஷன் ஆகும். இப்போ ஒருத்தரோட பிரிஸ்கிரைப்ட் ஆக்டிவிட்டி ஃபர்ஸ்ட்ல இருந்து போலாம், ரைட்? ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பிராமணர்கள இருந்து போலாமா? இப்போ அவர் என்ன பண்ணுவாரு? பிரிஸ்கிரைப்ட் ஆக்டிவிட்டின்றது வந்து வர்ணம் ஆசிரமம். அதாவது நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஏஜ், ஒரு வர்ணா அப்படின்னா நம்ம என்ன பிராமண சத்திரிய வைஷ்யா, அண்ட் ஏஜ்னா இந்த ஸ்டேஜஸ் ஆஃப் லைஃப் மாதிரி. இப்போ இதுவே 20 வயசுல இருக்கிற சத்ரியா ஆர் 18 இயர்ஸ்ல இருக்கிற சத்ரியா வந்து பிரம்மச்சாரியாவும் இருப்பான், அட் த சேம் டைம் சத்ரியாவோட இதுவும் பண்ணுவான். ஸோ அது 2. அதே சத்ரியா வந்து 80 வயசுனா அவன் கண்டிப்பா சன்னியாசி எடுப்பான். ஸோ இந்த பொசிஷன் இருக்கு, ரைட்? பட் இட் மே நாட் பி அப்ளிகபிள் டு அ சூத்ரா. அப்ப எப்படி பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா சம்சித்தம் அப்படின்னா அவனுக்கு நாலேஜ் மூலமா, அதுக்கு நாலேஜ்க்கு போறதுக்கு முன்னாடி எப்படி அவன் பண்ண முடியும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்ப வந்து என்னன்னா, இப்ப வந்து ஒரு லோட்டஸ் ஃபிளவர் ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் கொடுத்துப்பாங்க. என்னன்னா லோட்டஸ் ஃபிளவர் வந்து மண்ல இருந்து வருது, ஆனா அதனால அந்த லோட்டஸ்க்கு வந்து மண்ணோட குவாலிட்டிஸ் இருக்கா? இல்ல. லோட்டஸ வந்து நம்ம கிருஷ்ணரோட கண்கள் பாதங்கள் எல்லாமே நம்ம லோட்டஸ். ஏன்னா
பௌதிகத்திலே இருக்கிறதுலே க்ளோசஸ்ட் லோட்டஸ் வச்சுதான் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். அதனால பாண்டேஜ் வந்து நம்ம பாத்தீங்கன்னா ஞானம் நம்ம பார்த்திருக்கோம். நம்மளோட பரோ தர்மம் என்னன்னு ஸ்ரீமத் பாகவதம்ல வரும். சமய பும்சான் பரோ தர்மோ எதோ பக்தர் அதோக்ஷஜே அஹைத்துக்கி அப்ரத்தியதா ஏயாத்மா சுப்ரசிதி. இருக்கிற எல்லா தர்மம் விட டாப் மோஸ்ட் தர்மம் பரோ தர்மம். ஓகே, அதனால என்ன எப்படி வருவோம்னா வாசுதேவே பகவதி பக்தி யோக பிரயோஜித ஜனேசியாஷு வைராகிய தியானம் தைஜ் ஐதுகம். மெட்டீரியல் பாண்டேஜ், அதுவும் ஞானம் ஆட்டோமேட்டிக்கா நாலேஜும் வருதுன்னு. ஞானம் வரும் அப்படின்றது எங்க கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு பகவத்கீதால. நான் பாகவதம் ரெஃபரன்ஸ் சொல்லல, நீங்க எல்லாம் பகவத்கீதால இருந்து சொல்லணும். நான் பக்தி 13th chapter மாதாஜி, கஷேத்திர அதுல ஒரு மாதாஜி கஷேத்திரஜ்ஞ ஞானம் வருது. பட் ஞானம் இருக்கிறதால கிருஷ்ணர் மனசுல இருந்து ஞானத்தை நம்மளுக்கு கொண்டு வருவாருன்றது எங்க சொல்றாரு? ஞான தீபி என்னன்னு சொல்லு மாதாஜி. எக்ஸலன்ட். தேஷாம் ஏனானுகம் பார்த்தாஹம் அஜ்ஞான தம்சசஹ நாசயாம் ஆத்ம பாவஸ்தும் ஞான தீபேன பாஸ்வதா. மனசுக்குள்ள இருந்து அவர் டார்ச் லைட் மாதிரி ஞான தீபத்தை அவர் வெளியிடுறாருன்றது எந்த ஸ்லோகா? சதுர் ஸ்லோகம் தானே மாதாஜி? எக்ஸலன்ட். சதுர் ஸ்லோகத்துல லாஸ்ட் ஸ்லோகா, பேசிக்கலி 10.8 9 10 11 ரைட். 11th ஸ்லோகா சதுர் ஸ்லோகத்துல இது இருக்கு அப்படின்னு. அதனால அவர் என்ன எக்ஸ்பிளைன் பண்றாரு, இது எல்லாமே வந்து கிளியர்லி என்ன சொல்றாரு, இது வந்து பை ஒரு செய்யும் செயல், கர்மத்தில் பண்ற ஆக்ஷன். எப்படி கர்மத்தில் ஆக்ஷன், கர்மால எப்படி நம்ம லிபரேஷன் அடைய முடியும் அப்படின்னு சொல்றா. ஞானம் வளர்த்துக்கிறதால நம்மளுக்கு கர்மத்திலையும் செய்ய முடியுது. எப்படின்னா, நான் ஒரு செயல் செய்யறேன். நம்ம வந்து இது வந்து கேள்வி வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனர் வந்து 2nd சாப்டர்ல கேட்பாரு, ஹூ இஸ் ஸ்தித பிரக்யா, வாட் வில் he do, what will he talk, what will he speak. அதாவது அவன் என்ன செய்வான், என்ன சாப்பிடுவான், சித பிரக்யான்னு இருக்கிறவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னு. அதாவது அதேதான் அவரோட செயல்கள் வந்து என்னன்னா இட் வில் பி ஃபோக்கஸ்ட் ஆன் அ பர்டிகுலர் திங். அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ரிஷிகளை ஏன் ராஜ ரிஷி அப்படின்னு சொன்னாங்க? ஐ மீன் ராஜாக்களை ஏன் ராஜ ரிஷின்னு சொன்னாங்க? ராஜா, சக்கரவர்த்தி, எம்பரர், கிங். ஓகே, வை ராஜ ரிஷி? அவர் ஒரு நல்ல அரசனாவும் இருப்பா மாதாஜி, அதே பக்தி தொண்டிலையும் இருப்பாங்க. ரெண்டும் கலந்து இருக்கிறதுனால ராஜரிஷி. ஜனகர் மாதிரி மாதாஜி, ஜனகர் வந்து ஒரு ராஜரிஷி. அதுல ஜனகன் வந்து சொல்லலாம். ஓகே, எக்ஸாம்பிள். ஓகே, பட் வை ராஜரிஷி? க்ளோஸ் ஆன்சர். சேது மாதாஜி இது ஆல்மோஸ்ட் க்ளோஸா இருக்கு. அவர் வந்து ராஜ கடமைகளும் செய்வாரு. மக்கள் ஆன்மீக ஒரு அரசாங்க கடமை இல்ல மாதாஜா செய்வார். அதனால அது எக்ஸலன்ட். சோ பேசிக்கலி சாஸ்திரங்கள் சொல்றத மாதிரியே அவர் ரூல் பண்றதால இஸ் a representative of the Lord. அவர் ராஜாங்கம் பண்றதால ராஜா, ஆனா ரிஷி ஆன்ற மாதிரி என்னன்னா சன்னியாசியோட பாவத்துல அவர் இருக்கார். ரைட். நம்ம இதுக்கு பிகினிங் ஆஃப் 18th சாப்டர்ல பார்த்தோம், கர்ம சன்னியாசியா கர்ம தியாக சன்னியாசிமா, இது பெட்டர். ரைட். அப்போ வந்து பாத்தீங்கன்னா கர்மத்தை செய்வோம், கர்மத்தை சன்னியாசி, கர்ம ரிசல்ட்ஸ் ஆஃப் த கர்மா ரைட் அன்றது பெட்டர். சோ தியாகம், கர்ம தியாகம், அதாவது கர்ம ஒர்க்கை சாக்ரிஃபைஸ் பண்ண மாட்டோம், ஆனா ரிசல்ட்ஸ் ஆஃப் த ஒர்க்கை நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணுவோம் அப்படின்னு. சோ கர்ம தியாகியை விட கர்ம சன்னியாசியை விட யார் கிரேட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒர்க்கை சாக்ரிஃபைஸ் பண்றதை விட நம்ம ஒர்க்கோட ரிசல்ட்ஸ் சாக்ரிஃபைஸ் பண்றது கிரேட்னு படிச்சோம். அதேதான் பண்ணாரு. எந்த விதத்திலும் ஜனக மகாராஜ் வந்து டிஸ்டர்பே ஆகல. இதுக்கு நான் கதை கூட சொல்லியிருக்கேன். அதாவது ஒரு ஆசிரமத்துல எல்லாருமே வந்து அவர் குரு வரைச்சு குருக்கு அவ்வளோ இஷ்டமா. இப்போ ஒரு குருக்கு ஒருத்தர் இஷ்டம்னா எல்லாருக்கும் வந்து சுத்தி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் எப்படி ஃபீல் பண்ணுவாங்க? எப்படி ஃபீல் பண்ணுவாங்க? சுத்தி இருக்கிறவங்க எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? ஒரு குருக்கு ஆல் டைம் ஃபேவரட் ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னா? புரியல மாதாஜி. எனக்கு ஆல் டைம் ஃபேவரட் வெறும் அனசூயா மாதாஜி தான் என்னோட ஃபேவரட் ஸ்டூடெண்ட் அப்படின்னா நீங்க எல்லாம் என்ன ஃபீல் பண்ணுவீங்க? மாதாஜி கண்டிப்பா பொறாம வரும் மாதாஜி. அப்ப வெரி ஹானஸ்ட் ஆன்சர். யார் சொன்னீங்க? கௌரி மாதாஜி. கௌரி மாதாஜி வெரி ஹாப்பி. நார்மலா பார்த்தா பொறாமதான் வரும். இப்ப வந்து ரீசன் வேற இருக்கு. ஜனக மகாராஜ சொத்து வேற இருக்கா. ராஜானாலதான் குரு வந்து அவர் பின்னாடி போறாரு பாரு. என்னதான் இருந்தாலும் ராஜா இல்லையா?
அப்படின்னு அவங்க நம்மளுக்கு தோணுன மாதிரி அவங்களுக்கும் தோணுச்சு. அதனால அப்போ அந்த குரு வந்து சொன்னாரா, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல யாரோ சொன்னாங்களா, இந்த மாதிரி உங்களோட ட்ரெஸ்ஸுக்கு சண்டை நடந்துட்டு இருக்காங்க, எலி கடிச்சிச்சுன்னு. அப்போ இருந்த சன்னியாசி, அதாவது பிரம்மச்சாரி பசங்களாம் ஓடி போய் இருந்ததே 2 ட்ரெஸ், அதுக்கு இதுவும் ட்ரெஸ் ட்ரெஸ்ன்னு சண்டை போட்டாங்களாம். அதே மாதிரி ஜனக மகாராஜ் இருக்கச்சே அவர் கதை கேட்கறச்சே, கதைன்னா நம்ம கதையெல்லாம் இல்ல, கிருஷ்ணர் கதை, பாகவத கதை மாதிரி. அப்போ அவங்க நெருப்பு பெத்துக்கிச்சு நம்மளோட இதுலானோடனே அவர் மைண்டே போல. அது வந்து நம்ம என்னோட ஆட்கள் பார்த்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆழ்ந்த இதுல பாகவதம் கேட்டுட்டு இருந்தாரு. அதனால எல்லாம் இருந்தும் அவர் சன்னியாசி ஸ்டேட்ல இருந்தாரு. ஆனா எல்லாம் விட்டும் இவங்க சன்னியாசி ஸ்டேட்ல இல்லை அப்படின்றத அவருக்கு இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிளும் இருக்கு. ஒரு பெரிய ராஜா, அவர் பேர் எனக்கு வரல, அவர் சன்னியாசி இருக்கச்சு அவர் கான்சென்ட்ரேட்டே பண்ண முடியல, அவருக்கு எதோ ஞாபகம், எதோ டிஸ்ட்ராக்ஷன் இருக்குமா. அப்ப வந்து அவர் இன்னொரு சன்னியாசியை மீட் பண்ணி கேட்பாராம், எனக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாவே இருக்கு, நான் சன்னியாசம் நீங்க சொன்னீங்க இல்லையா ஒரு ஸ்டேஜ் ஒரு ஏஜ்க்கு அப்புறம் எடுக்க முடியல. சரிப்பா நீ யாரு? எனக்கு தெரியாது உங்களுக்கு, நான் யார் தெரியுமா, நான் தான் சோ அண்ட் சோ கிங், எனக்கு தெரியாது, நான் தான். பாத்தியா, உன் மைண்டு கிங்ன்ற ட்ரெஸ்ஸை விட்டுச்சே தவிர, ஆனா உன் மனசு வந்து கிங்ன்ற ட்ரெஸ்ஸை விடலை. அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஃபர்ஸ்ட் அதை எப்போ விடுறீங்களோ அப்போ உங்க மனசு சஞ்சலம் அடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ வர்ணாசிரமம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒருத்தரோட வர்ணம் அண்ட் ஆசிரமம் வச்சு அவங்க வந்து ரீச் பண்ண முடியும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா லிபரேஷனுக்கு ரீசன் வந்து ஞானத்தினால பண்ண முடியுது. இப்போ ஒரு பிராமணர், சத்திரியர், வைஷ்யா, சூத்ரா எல்லாருமே பாத்தீங்கன்னா எப்படி பிறக்குறாங்க, அவங்க என்ன சுபாவமோ அதை வச்சுதான் ஜென்ரலா பிறப்பாங்க. ஒரு கிளாசிக் எடுக்கலாம், பீஸ்ஃபுல்னஸ், சமவ், ரைட்? நம்ம பார்த்திருக்கோம், சமோ, தமோ, தபோ, சௌச்சம், சாந்தி, ஆர்ஜவம், ஞானம், விஞ்ஞானம், ஆசக்தியம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யாரோட குவாலிட்டி? இப்போ நான் சொன்னது யாரோட குவாலிட்டி? நம்மளுடைய குவாலிட்டி தான். நம்மளுக்கு எதுவுமே இல்ல சத்தியத்துல இருக்கிறவங்கள, சத்புத்தியத்துல இருக்கிறவங்க. கரெக்ட், சத்வகுணத்துல இருக்கிறவங்க குவாலிட்டி. இது வந்து பிராமணிக்கல் குவாலிட்டிஸ், ரைட்? அதனால வந்து பீஸ்ஃபுல்னஸ், இப்போ பிராமணா ஆக வேணாம், கன்வெர்ட் ஆக வேணாம், பட் வந்து குணங்களை எடுத்துக்கலாம். பீஸ்ஃபுல்னஸ், சமோ அப்படின்னா எப்பவுமே பீஸ்ஃபுல்லா இருக்காது. தமோன்னா நம்ம பார்த்திருக்கோம் 13th சாப்டர்ல கூட, எப்படின்னா கண்ட்ரோல்லா இருக்கும். தப்போன்னா ஆஸ்டாரிட்டின்னா அவங்க வந்து ஒரு வேளை சாப்பிடுவாங்க, இது ஃப்ளோர்ல கூட படுத்துப்பாங்க அப்படின்னு. சௌச்சம்னா பியூரிட்டி. என்ன பியூரிட்டி இங்க ரெஃபர் பண்ணிருக்காங்க? சாஸ்திரங்களை பின்பற்றி அவங்க பண்றதுக்கு பியூரிட்டி, அதாவது போத் இன்சைட் அண்ட் அவுட் சைட். சாஸ்திரத்தை வை பண்ணாலே பியூரிட்டி, கரெக்ட். அதான் சேதோ தர்ப்பணன்றாங்க. எக்ஸ்டர்னல் பியூரிட்டி நம்ம குளிக்கிறது, இன்டர்னல் பியூரிட்டி. இப்ப எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கா, அவன் வந்து ரொம்ப எல்லாமே சாஸ்திரத்துல சொல்லியிருக்கு, குளிக்கிறது கூட சொல்லியிருக்கு சாஸ்திரத்துல, எப்ப குளிக்கணும் எப்ப குளிக்க கூடாது அதெல்லாம். ஹரே கிருஷ்ணா. சோ என் ஃப்ரெண்டு வந்து செகண்ட் இனிஷியேஷன் எடுக்கவே மாட்டேன் நான். எதுக்கு அப்படின்னா எல்லாரும் எவ்வளவோ ரீசன் சொல்லுவாங்க, ரைட்? இவ என்ன ரீசன் சொன்னா எனக்கு, நானே ஆடி போயிட்டேன். இத்தனைக்கும் இவன் வந்து எப்படின்னா வீட்டுல வந்து கிருஷ்ணா கான்சியஸ் எல்லாம் சப்போர்ட் இல்லாம காலேஜ் படிக்கிற டைமே வீட்டை விட்டு சண்டை போட்டு, நான் கிருஷ்ணர் தான் வேணும்னு சொல்லிட்டு, கிருஷ்ணர் வேணும்னா நீ வீட்டை விட்டு வெளில போ, நான் வேணும்னா இல்ல வீட்டுக்குள்ளன்னு சொன்னா எங்க அப்பா கிட்ட, நான் போயிட்டு வரேன் பை பைன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளில வந்தா. லவ்க்கு வீட்டை விட்டு வெளில வந்தவங்கள பாத்திருக்கேன், ஆனா கிருஷ்ணா கான்சியஸ்க்கு வீட்டுக்கு விட்டு வெளில வந்தவ ஃபர்ஸ்ட் டைம் நான் பாக்குறது அதுதான். அப்படி இருக்கச்சே அவன் வந்து என்னன்னா அந்த மோட்டிவ்ல இருக்கிறவ கூட செகண்ட் இனிஷியேஷன் எதுக்கே வேணாம்னா, இவ்வளோ ஆஸ்டாரிட்டி, ரைட்? இவ்வளோ ஃபேமிலி எல்லாம் விடுறதுக்கு ரெடியா இருந்தவளும், வெல் டு டூ ஃபேமிலியா இருந்தாலும் நான் வந்து ஒரு மிடில் கிளாஸ் பையனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், இஸ்கானா இருந்தா டிவோட்டியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு கல்யாணம் பண்ணிட்டு இவ்வளோ பண்ணவ எதுக்கு செகண்ட் இனிஷியேஷன் இருக்க மாட்டேன் அப்படின்னா, நான் குளிக்க முடியாது சாயங்காலம். எனக்கு செகண்ட் இனிஷியேஷன் எடுத்தா மத்தியானம் கீதியானம் நாங்க தூங்கினோம்னா நம்ம குளிக்கணும்ல சாயங்காலம், எனக்கு செட்டே ஆகாதையா அப்படின்னா எனக்கு புரியவே இல்லை. அதாவது இவ்வளோ பண்ணா இது ஒரு சின்ன விஷயம். ஆனா எப்பவுமே ஒரு விஷயம் இருக்கு, நம்மளுக்கு எந்த சின்ன விஷயமா பெரிய விஷயமான்றது இல்ல, பண்றவங்களுக்கு தான் அவங்க கமெண்ட் அடிக்கும், ரைட்? சோ பியூரிட்டி, எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன், இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் பியூரிட்டி. ஆஸ்டாரிட்டினா இப்ப எல்லாமே நம்ம காலையில எந்திரிக்கிறது, பிரம்ம முகூர்த்தம்ல பண்றது எல்லாமே ஆஸ்டாரிட்டி. திட்ட பியூரிட்டி. நம்ம இன்டர்னலி கிளீன் ஆகிறோமோ இல்லையோ, நம்ம சாண்ட் பண்ணிட்டு இருக்கோம், வெளியில கிளீனு. ஆஸ்டாரிட்டியும் இருக்கு, நம்ம ஏகாதசி ஃபாஸ்டிங் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம் நல்ல நாட்கள்ல, ரைட்? சமம் அப்படின்னா ஒரு லெவலுக்கு நம்ம பாத்தீங்கன்னா எல்லாருமே ஸ்பிரிச்சுவாலிட்டியில வந்துடும். இத வந்து பாத்தீங்கன்னா ஆர்ஜவம்னா ஹானஸ்ட், முக்கால்வாசி டைம் வில் பி ஹானஸ்ட். ஞானம்னா நாலேஜ், கிருஷ்ணரே ஞானம் வளர்ப்பாரு. விஞ்ஞானம்னா பிராக்டிக்கல் அப்ளிகேஷன். ஞானத்துக்கும் விஞ்ஞானத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ்? நானும் வந்து தியரி மாத்தாஜி, விஞ்ஞானம் வந்து பிராக்டிக்கல்.
வெரி நைஸ். ப்ராக்டிக்கல் அப்ளிகேஷன் ஆஃப் த நாலேஜ். நீங்க போய் 18 ரவுண்ட்ஸ் சேண்ட் பண்ணணும்னு சொல்றது தியரி, அதை பண்றதும் அது உணர்றதும் விஸ்டம். அதுதான் விஞ்ஞானம்ன்றது, சயின்டிபிக் நாலேஜ். ஆஸ்திக்யம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ரிலீஜியஸ்னஸ், ரைட்? ரிலிஜன் வித்தவுட் ஸ்பிரிச்சுவாலிட்டி அண்ட் ஸ்பிரிச்சுவாலிட்டி வித்தவுட் ரிலிஜன் இருக்காது, ரெண்டுமே கோஎக்ஸிஸ்ட் பண்ணும். இதுல ஒண்ணுதான் எங்க இடிக்குதுன்னு சொன்னீங்கன்னா, முக்கால்வாசி எல்லாருக்குமே வந்து சாந்திர் அப்படின்னு சொல்லுவோம். சாந்திரனா ஓம் சாந்தி இல்ல, டாலரேட் பண்றது. இங்கதான் நம்மளுக்கு டான்ஸ் ஆகும். மத்ததெல்லாமாவது கொஞ்சம் பண்ணுவோம், ஆனா டாலரன்ஸ்ன்றது ஜீரோ. டாலரன்ஸ் இல்ல அதான். டாலரன்ஸ் இருக்கவே இருக்காது. நம்ம இஸ்கான்ல வந்து டக்குன்னு யார் கேட்டாலும் ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன கேட்பாங்கன்னா, போய் நீ இஸ்கான் டிவோட்டின்னு சொல்றியே, உனக்கு வந்து இதை வச்சுதான் ஜட்ஜ் பண்ணுவாங்க, மத்ததெல்லாம் கவனிக்க மாட்டாங்க. நீ என்ன ஆஸ்டாரிட்டி பண்ற, they won't care. எவ்வளவு பியூரா இருக்கு, நீ குளிக்கலையா, நீ இன்டர்னலி பியூரிஃபையரா, they will not care. ஆர்ஜவம் நீ ஹானஸ்டா இல்லையா, they don't care. ஞானம் இருந்தா உனக்கு லாபம், எனக்கு என்ன. விஞ்ஞானம் நோட்டீஸ் பண்ணாலும் கண்டுக்க மாட்டாங்க. ரிலீஜியாசிட்டி நேச்சுரலி வந்துடும், கேர் இல்ல. பீஸ்ஃபுல்லா இருக்கியா இல்லையான்றது நம்ம மனசுக்குள்ள அவங்களுக்கு சம்மந்தம் இல்லை, ரைட்? ஒரு லெவலுக்கு தமம் செல்ஃப் கண்ட்ரோல் எவ்வளோன்றதும் அண்ட் சாந்தர் டாலரன்ஸ் எவ்வளோன்றதும் டைரக்டா ரிஃப்ளெக்ட் ஆகும். அதனால என்னோட ரிக்வெஸ்ட், அண்ட் தட் ரிக்வெஸ்ட் வந்து உங்களுக்கு கொண்டு இல்ல, ராதிகா தாசிக்குமே. கோபம் வந்தா ஒரு 5 தடவை ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு நீங்க கோவப்படுங்க. கோவப்படாதீங்க நான் சொல்ல, 5 தடவை ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே கண்ட்ரோல் ஆறுது இல்ல. ஹரே ராம கோவம் ஹரே வரும்போது ராம நம்ம ராம ராம குரல் ஹரே வசந்து ஹரே, போயிடுது. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே எல்லாரும் ராம ராம ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராம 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 ஹரே. 5 கூட இல்ல, 3 தடவை சொல்லுங்க. சொல்லிட்டு கோவப்படுங்க. நீங்க சொல்வீங்க, மாதாஜி சின்னப்ப கூட இது எங்க அம்மா சொன்னாங்க, 10 கோல் சொல்லிட்டு நீங்க வந்து கோவப்படுங்க. 10 கவுண்ட் பண்றதுக்குள்ள ஏறிச்சு கோவம். ஆனா ஹரே கிருஷ்ணா சொல்ல என்னன்னா, நம்ம கண்ட்ரோல் இல்ல, நம்ம வந்து கோவத்தை கண்ட்ரோல் பண்ணல, நம்ம ஏத்திட்டு இருக்கோம். ஆனா ஹரே கிருஷ்ணான்றச்சே கிருஷ்ணர் கிட்ட நம்ம கொடுக்குறோம், என் கோவத்தை நான் உங்ககிட்ட சரணடைக்கிறேன், உன்னை நான் கூப்பிடுறேன், என்ன ஹெல்ப் பண்ணுன்னு. அப்படி இருக்கிற கிருஷ்ணர் வில் ஃபைன். ஏதோ ஒரு ரீசனால நம்மளுக்கு கோவம் வரலாம். சரி, நம்ம மேல தப்பு இல்ல இருக்குன்றதே நான் சொல்ல இருக்கலாம். சிலருக்கு வந்து அவங்க மனது கஷ்டமான ஒரு விஷயம் சொல்றதால கோவப்படலாம். இப்ப ரொம்ப குண்டா இருக்கிறவங்கள, நீ குண்டா இருக்கு, நீ இவ்வளவு சாப்பிடுறியன்னு சொன்னா அவங்க கோவப்படலாம். இதே நீ இவ்வளவு சாப்பிடுறியன்னு என்ன பார்த்து சொன்னா அது எனக்கு கோவமாவே தெரியாது, ஏதோ சொல்லிட்டு போறாங்க அப்படின்னு. ஆனா இப்ப வந்து பார்த்தா என்ன விஷயம்னா, ரீசன் எதுவா இருந்தாலும், இப்ப வந்து எனக்கு வந்து என் முடிய பிடிச்சிட்டு தான் எனக்கு கோவம் வரலாம், ரைட்? மத்தவங்க மாதாஜி முடி தானே பிடிச்சிருக்கிறாங்க, இதுக்கே மாதாஜி நீங்க கோவப்படுறீங்கன்னா, எதுக்கு சொல்றேன்னா, ஒருத்தருக்கு ஒண்ணு சென்சிட்டிவா இருக்கலாம், இன்னொருத்தருக்கு இல்லாம இருக்கலாம். சோ அதனால இதனால நான் ஒரு பிலாசபியோ ஒரு இதுவும் சொல்ல, பட் எந்த ரீசனா இருந்தாலும் நெக்ஸ்ட் டைம் இல்ல, இந்த தடவைல இருந்து நம்ம ஒரு ரெசல்யூஷன் எடுக்கலாம், கௌரவ பூர்ணிமா ரெசல்யூஷன். ஓகேயா? ஓகே மாதாஜி. கோவம் வரலாம், நம்ம ரியாக்ட் பண்ணலாம், ஆனா 3 தடவை ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு ரியாக்ட் பண்ணலாம். அதுக்கப்புறமும் இருந்துச்சுன்னா ரியாக்ட் பண்ணுங்க, ரியாக்டே பண்ணாதீங்க, செல்ஃப் கண்ட்ரோல் பண்ணுங்கன்ற தமோக்கு சொல்ல. பட் ஒரு 3 தடவை சொல்லிட்டு கிருஷ்ணரோட ஹெல்ப் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கோவப்பட்டது, சரிங்களா? சோ இது எனக்கும் அப்ளிகபிள். சோ எல்லாருக்குமே வந்து நான் சொல்றேன், மாதாஜி நான் டெய்லி கோவப்படுறேன் அப்படின்னு நான் உங்களை சொல்லல, நானும் டெய்லி கோவப்படுறேன்னு சொல்ல, எப்பமாவது கோவப்படுறச்சே இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? டெய்லி நடக்கிறது மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ் மாதாஜி. மாதாஜி, மாதாஜி, நான் வந்து ஸ்கூல்ல பசங்க ஏதாவது குறும்பு பண்ணும்போது குட்டி பசங்க வந்து ரொம்ப கோவம் வந்துடும். இப்ப நானாவே அத சரி ஹரே கிருஷ்ணா, நீங்க முன்னையும் ஒரு தடவை இது மாதிரி சொல்லியிருக்கீங்க. அப்ப நான் ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு நான் கத்துனேன்னா பசங்க சிரிச்சிடுவாங்க. அப்போ என் வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு தப்பான வார்த்தைகளே வர்றதில்ல மாதாஜி. இது பை எக்ஸ்பீரியன்ஸ் ஐ ஹவ் ஃபெல்ட் இட் மாதாஜி. வெரி வெரி நைஸ், வெரி பியூட்டிஃபுல், வெரி வெரி பியூட்டிஃபுல் ஸ்டேட்மெண்ட் இது. நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது வந்து மார்னிங் குட் மார்னிங் அப்படின்னு சொன்னா, யாராவது குட் மார்னிங் சொல்லனா செம்ம கடுப்பாயிடுவோம். ஹரே கிருஷ்ணா சொன்னா அவங்க சொல்றாங்களோ இல்லையோ, நம்ம கிருஷ்ணருக்கு ஹரே கிருஷ்ணா போயிடுச்சு, அவர் நம்மளுக்கு குட் மார்னிங் சொல்ற மாதிரி அவர் ஹரே கிருஷ்ணா சொல்லிடுவார், ரைட்? பட் வெரி வெரி பியூட்டிஃபுல் ரியலைசேஷன் மாதாஜி, தேங்க்யூ சோ மச் ஃபார் ஷேரிங். இந்த மாதிரி இருந்தா ரியலைசேஷன் அட்லீஸ்ட் கிளாஸ் நடுவில் இல்லைனாலும் எண்ணியாவது கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க, எல்லாருமே நம்மளும் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். தேங்க்ஸ் மாதாஜி. இப்போ வந்து நம்ம சத்ரியாவோட குவாலிட்டி, சத்ரியாவோட குணங்கள் என்ன? 43 இருக்கு. என்ன மாதாஜி முன்னாடி போறதுக்கு பதில் பின்னாடி போறீங்கன்னா ரீசன் இருக்கு. சூரத்தனம் மாதாஜி, வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை ஆகியவை சத்திரங்களின் சுவாபத்திலிருந்து பிறந்த செயல்கள் மாதாஜி. ரைட். சோ இதெல்லாம் வந்து குணங்கள் ஆஃப் த திங், ரைட்? ஹீரோயிசம், பவர். போன வாரம் இதெல்லாம் படிச்சோம் மாதாஜி நம்ம. அதான் நான் சொன்னேன், ரிவர்ஸ்ல தான் போயிட்டு இருக்கேன்னு. இப்போ வைஷ்யாவோட குவாலிட்டிஸ் எதுக்குன்னா ஃபார்மிங், கவு ப்ரொடெக்ஷன். சூத்ராவோட குவாலிட்டி சேவை செய்யறது. இதையே நான் பேக்ரவுண்ட் எடுத்தேன்னா இதெல்லாம் வந்து அச்சீவ் பண்ண, நான் பிராமணர் குவாலிட்டி டெலிபரேட்டா ரிப்பீட் பண்ண மாதாஜி, ஏன்னா நம்மளுக்கு எல்லாம் இந்த குவாலிட்டி வரணும்ன்றதால,
இது அதனால ஹவு டு அச்சீவ் பர்ஃபெக்ஷன் எனிவன் வந்து அவன் டியூட்டி. இப்ப வந்து இதெல்லாம் இவங்களோட குணங்கள். நேச்சுரலி நான் சத்ரியா இவ்வளவு எடுத்தீங்களே, உங்களுக்கே பிடிச்சிருக்கேன். நான் வந்து அதை விட இன்ட்ரெஸ்டிங் பிராமணர். அப்ப பிராமணர் ஆயிடலாமான்னா ஆக முடியாது. அப்ப எப்படி நான் பர்ஃபெக்ட் ஆவேன்? நான் சூத்ரனா இருந்தா எப்படி பண்ண முடியும்னா, அவன் செயல்கள் செயல்தராக அவன் அதான் சொன்னேன், எத் கரோஷி எத் அஷ்னாஷி எத் ஜோசி ததோசியத் எத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷ்வ மதார்ப்பணம். இது தியரி. இப்போ நான் ஞானம் தான் சொல்றேன். விஞ்ஞானம் எப்படி அப்படின்னு கிருஷ்ணர் வந்து சொல்ல போறாரு இப்பத்துல இருந்து. 46 மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யத் பிரவருத்தி பூதானாம் ஏன சர்வம் இதம் ததம் ஸ்வகர்மணா தம் அப்யர்ச்ய சித்திம் விந்ததி மானவஹ. டிரான்ஸ்லேஷன்: யாரிடமிருந்து எல்லா உயிர்வாளியிலும் தோன்றினரோ, யார் எல்லா இடங்களும் பரவியுள்ளனரோ, அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். ஹரி கிருஷ்ண மாதாஜி. சோ வந்து என்ன, அந்த ஆண்டவனை கும்பிடுறது, அவர் தான் சோர்ஸ் ஆஃப் எல்லா பீயிங்ஸ், ரைட்? அவர் எல்லா இடத்துலயும் இருக்காரு. அவர் வந்து ஆட்டோமேட்டிக்கா ப்ரொவைட் பண்றாரு. சோ ஹவு டு, எப்படி பண்ண முடியும்? எப்படி அந்த வர்ஷிப் பண்ண முடியும்? நம்ம வர்ஷிப் பண்ணணும்ன்றது ரொம்ப ஈஸி, ரைட்? பரமாத்மாவா இருக்கிறவர் எல்லா இடத்துலயும் இருக்காரு அப்படின்னா அவன் செய்யும் செயல்களை வந்து அவருக்கு சமர்ப்பணது, ரைட்? நம்ம பார்த்திருக்கோம், கர்மனேவாதிகாரசே மா பலேஷு கதாச்சன மா கர்ம பல ஹேத்துர்பூர் மாத்தே கர்மணி ஸ்வகர்மணி. அதாவது பயனை எதிர்பார்த்ததுன்னு சொல்றது ஈஸி. அப்ப எப்படி நான் பண்ண முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நிறைய எக்ஸாம்பிள் பாருங்க. ஒரு பேர்டு, நம்ம சீதாவை போய் ராவணன் கிட்ட போய் சண்டை போட்ட ஒரு பேர்டு, அந்த பேர்டு பேர் என்ன? ஜடாயு. ஜடாய். எஸ் மாதாஜி. ஜடாயு. பேர்டு வந்து ஜெனரலி பாத்தீங்கன்னா லோவர் மோடு தானே? ஆமா இல்லையா? லோவர் மோட்ல தானே ஒரு பேர்டு இருக்கும். பேர்டுன்றது மோட் ஆஃப் குட்னஸ் இருக்காங்க ஜெனரலா. ஆனா சரி, இன்னும் சிம்பிளா சொல்றேன். ஜடாயு வந்து வின் பண்ணாரா, வார் லூஸ் ஆயிடுச்சா? லூஸ் ஆயிட்டு. ஆனா சரி, காலி, அவுட், ரைட்டா? அப்போ அவுட் இறக்கை கட்டி விட்டு அதனால விழ வேண்டியது சந்தர்ப்பம் வந்துருச்சு. ஏதோ ஒண்ணு. ஆனா வின் ஆச்சா? வார்ல தொலைஞ்சு போயிட்டாரா இல்ல வின் ஆயிட்டாரா? சீதையை கூட்டிட்டு வந்துட்டாரா இல்லையா? சீதையை கூட்டிட்டு வரல. ஆனா சீதை எங்க இருக்கான்னு ராமருக்கு சொல்லிட்டார். ஓகே, மொத்தம் வார்ல வின் ஆகல, அவுட் தான் இல்லையா? ஆனாலும் கிருஷ்ணர் வந்து அவருக்கு லிபரேஷன் கொடுத்துட்டாரு. எதுக்கு? கிருஷ்ணர் தான் மீன் ராமர். அதனால அவருக்கு ஆஃபர் பண்றதா இருந்தா சக்சஸ் ஆர் ஃபெயிலியர் இல்ல, நம்ம செய்யற செயல் எதுவா இருந்தாலும். அதனால புக் டிஸ்ட்ரிபியூஷனும் 18 days கிளாஸ் இப்ப வரப்போகுது. எல்லாரும் வந்து அட்லீஸ்ட் 5 பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. 5 பேர் சேர்ந்தாங்களா இல்லையான்னு நீங்க ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்ல, பட் அட்லீஸ்ட் 5 குரூப்ஸ்லயோ நம்ம மொபைல்லயே தான், ரைட்? இது பண்ணலாமா? நம்ம ஜஸ்ட் போட்டுடுறேன் மாதாஜி, 100 பேர் பாக்குறாங்க. எக்ஸாக்ட்லி. சோ இது பண்ணாலே கிருஷ்ணர் சந்தோஷப்படுவாரு. நம்ம கிளாஸ் எடுக்கலனாலும் பரவாயில்ல. என்ன சொல்றாரு அவரு? என்னோட பேரை புகையும் பேசினா, ரைட்? அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படின்னா அவரோட நேச்சர் அது. அதனால நம்ம எஃபர்ட்ஸ் போடுறோம் அப்படின்னு அவர் நம்மளுக்கு ப்ரௌனி பாயிண்ட்ஸ் கொடுத்துருவாரு. ஓசி ப்ரௌனி பாயிண்ட்ஸ் இப்படிதான் நம்ம பண்ண முடியும். கிருஷ்ணர் வந்து எல்லாருக்குமே மாஸ்டர், அதிபதி, ரைட்? ஜெகத் பிரபு. அதனால எல்லா லிவிங் பீயிங்ஸும் நம்ம வந்து பார்சல் ஆஃப் த லார்ட். நம்ம வந்து ஸ்ரீமத் பாகவதம் 1.1.1ல பார்த்துருக்கோம். ஜென்மாதஸ்யேதோன்வயாதிதரதஸ்சாத்வேக விக்ஞாஸ்வராத் தேனே பிரம்ம ஹிருதயாதி கவயே முஹ்யந்தி யத் சூரயः தேஜோ வாரி மிருஷாம் யதா வினிமயோ யத்ர த்ரிசர்காம் மிருஷாம் தாம்னா ஸ்வேன சதா நிரஷ்டகுவகம் சத்யம் பரம் தீமஹி. அப்படின்னா நம்ம வந்து அங்கிருந்து வந்திருக்கோம். ஜென்மாதஸ்ய, ரைட்? எல்லாமே நம்ம வந்து அவரோட இது அப்படின்னு. அது ஒன்றும் இல்லாம இங்க வந்து பாத்தீங்கன்னா ஏன சர்வம் இதம் தத்தம் அப்படின்னா என்ன, நம்ம வந்து அவர் இன்டர்னல் எக்ஸ்டர்னல் எனர்ஜி எல்லாத்துலயுமே இருக்காரு. 7th சாப்டர்ல எல்லாமே அதுதான் அவர் சொல்றாரு, ரைட்? 7th சாப்டர் மொத்தமே அதான். தேவி ஏஷன் குணமயி மம மாயா துரத்தியா மாமேவயா பிரபத்தியந்தே மாயா மேதாம் தரந்திதே. தேவின்றது இன்ஃபீரியர், என்னோட எனர்ஜி வில் பி டேக்கன் கேர், என் ப்ரொடெக்ஷன்ல நீ வந்தனா. அப்புறம் என்ன, மத்த பரந்தர நானியன் கிஞ்சித் அஸ்தி தனஞ்சய மை சர்வம் இதம் புரோக்தம் சூத்ரே மணிகனா இவ. அதாவது ஒரு அழகான பேர்ல நீங்க எல்லாம் வந்து பேர்ல, நான் அந்த ஸ்ட்ரிங் மாதிரி. ஆனா அந்த ஸ்ட்ரிங் கண்ணுக்கு தெரியாது. ஆனா அந்த ஸ்ட்ரிங் தெரியலன்றதால அந்த ஸ்ட்ரிங் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அந்த ஸ்ட்ரிங்னாலதான் நம்ம ஹோல்டா இருக்கோம். அப்படி நம்ம இருக்கிறது அதனாலதான். இது வந்து நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு? அகம் சர்வச பிரபு மத்த சர்வ பிரவர்த்ததே இதிமத்வா பஜந்தே மாம் பூதபாவ சமன்விதாக. இதுதான் என்ன ஸ்லோகம் இது? அகம் சர்வச பிரபு. எத்தனாவது சாப்டர்? 15th சாப்டர்ல 15th சாப்டர் மாதிரியா?
10th சாப்டர். அகம் இது வந்து தன்னிவிஷ்டோ சதுர்ஸ்லோகமோட ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். ரைட், எதோட ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் சதுர்ஸ்லோகம்ல ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். ஓகே அகம் சர்வஸ்ய பிரபோ மத்த சர்வ பிரவர்த்ததே இதி மத்வா வஜந்தே மாம் பூதபாவ சமன்விதாக. நீங்க 18th சாப்டர் வந்துட்டீங்க, ஃபிங்கர் டிப்ஸ்ல இருக்கணும் இதெல்லாம். சரி, நான் உள்ளேயும் இருக்கேன் வெளியிலயும் இருக்கேன், நான் இருக்கேன் இல்ல அந்த ஸ்லோகம் எல்லாம் வருமே 9th சாப்டர்ல, என்ன ஸ்லோகம் அது? மயா மயா ததமிதம் மாமேஸ்வரம் சர்வம் ஜெகத்தவ்யக்த மூர்த்தினா மஸ்தானி நச்சாகம் தேஷ்வ வஸ்திதஹ. ரைட், நான் வெளியில இருக்கேன், நான் உள்ளேயும் இருக்கேன். பேசிக்கலி ஐ எம் த கிரியேட்டர் ஆஃப் த வேர்ல்ட். ஆனா ஐ எம் நாட் டைரக்ட்லி இன்வால்வ் அப்படின்னு சொல்றாரு. ரைட், ஏன்னா அவரோட எனர்ஜி செயல்படுறது இது நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா கிருஷ்ணரும் அவர் எனர்ஜிஸும் வெவ்வேறான இல்ல, ஆனா ஒன்னானா அதுவும் இல்லை. எப்படி மாத்தா இதுவும் சொல்றீங்க அதுவும் சொல்றீங்கன்னா அதுதான் அச்சிந்த பேதா அபேதா பிலாசபி. நம்ம வந்து இப்போ இது சொல்றதுக்கு ஒரு ஸ்டெப் நான் போறேன். பௌதிக ஏகபாத் திரிபாத் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. என்ன அர்த்தம் தெரியுமா? நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஏகபாதம் திரிபாதம் சொல்லியிருக்கீங்க, ஞாபகம் இல்ல மாதாஜி. ஏகபாதம்னா பௌதிக உலகத்தை குறிக்கிறது, 1/4. பௌதிக உலகம். வெரி நைஸ். திரிபாதம்னா ஆன்மீக உலகம் கோலோகம். மாதாஜி. ஆன்மீக உலகம். கரெக்ட், ஆன்மீக உலகம். ரைட், 1/4 வந்து பௌதிக உலகம், 3/4 வந்து ஆன்மீக உலகம். 1/4 என்ற இந்த பௌதிக உலகம் எனர்ஜிஸ் மேனேஜ் பண்றது. ஆன்மீக உலகத்துல பர்சனலி அவரே பாத்துக்கிறாரு. ஏன்னா அங்க வந்து ஏஜ் இல்ல, ஓல்ட் ஏஜ் இல்ல, எல்லாமே வந்து எட்டர்னலி பிளிஸ் அண்ட் பியூட்டிஃபுல் லைஃப். சோ இப்போ வந்து நீங்க சொல்லுவீங்க 3/4 நம்ம ரொம்ப நாள் முன்னாடி சொல்லியிருக்கேன். அந்த பகவத்கீதா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டா ஃபர்ஸ்ட் லெவல் செகண்ட் லெவல்ல இருக்கிறவங்க நான் பௌதிகத்துக்கு போகவே விட்டு போக மாட்டேன், யார் பார்த்துப்பாங்கன்னு. பௌதிக உலகம் ஆன்மீக உலகம்க்கு இந்த பர்சன்டேஜ் வந்து ரஃபா நம்ம புரியுதல் கோர்ஸும் சொல்றாங்க. ஆன்மீக உலகத்துல கொஞ்சோண்டு பேர் இருக்காங்களா, ஆனா நிறைய பேர், இன்னும் நிறைய பேர் போனாங்கன்னா ஆன்மீக உலகம் வளர்ந்துகிட்டே போகும். ஏன்னா 100ன்றது ஒரு நம்பர். நம்மளுக்கு வந்து இன்ஃபினைட்னு ஒரு வேர்டு இருக்கு இங்கிலீஷ்ல, தமிழ்ல அதுக்கு ஈக்குவலன்ட் என்னன்னு தெரியல. பட் பறந்தது, அளவே இல்லாதது. அதான் அளவு கடந்த வளர்க்க முடியாதது, அதாவது மெஷர்மெண்டே பண்ண முடியாது. பண்ண முடியாதது. நம்மளுக்கு தெரிஞ்ச ஒண்ணே ஒண்ணு என்னன்னா வானத்தை தான் சொல்ல முடியும். அதை தவிர நம்ம வந்து சொல்லவே முடியாது. ரைட், சின்ன குழந்தைங்க கூட நீங்க எவ்வளவு லவ் பண்றேன்னா இவ்வளோ அப்படின்னு கையில அளந்துதான் நம்ம சொல்லணும். ஏன்னா நம்ம மென்டாலிட்டி வந்து we need a number, we need a measurement, we need a quantum. இப்போ அந்த குவாண்டமான அந்த எக்ஸ்டர்னல் எனர்ஜில தான் அவர் பண்றாரு. ஆனா வைஷ்ணவாஸ் வந்து என்ன பண்றாரு, கிருஷ்ணரோட இன்டர்னல் எனர்ஜியை தான் வர்ஷிப் பண்றாரு. எக்ஸ்டர்னல் எனர்ஜி தான் பிரம்மஜோதின்னு தெரியும், ஆனா அவங்க மெயினா ஃபோக்கஸ் பண்றது அததான் அப்படின்றத பாக்குறோம். ரைட், அதனால நம்ம டியூட்டி வந்து பார்ட் அண்ட் பார்சலோட மெயின் ஒர்க் என்ன, ஹோலை சர்வ் பண்ணும். என் விரல் என்ன பண்ணும், என் கைகளை சேவை செய்யும், என் கை என்ன செய்யும், என் உடம்பை சேவை செய்யும். நான் மூஞ்சி கழுவு, இப்போ அழுக்கு கண்ணெல்லாம் எரியுது எனக்கு என்னமோ, கண்ணு தொடச்சு விடுறது. ரைட், ஏன்னா அது கண்ணை தொடச்சு விடுறது அதோட சேவை. வாயில சாப்பாடு எடுத்து எச்சி வாய் ஸ்டமக்குக்கு தான் போகுது, எனக்கா போகுதுன்னு கை சொல்லாது. அதே மாதிரி இஃப் வி ஆர் பார்ட் ஆஃப் கிருஷ்ணா, நம்ம கிருஷ்ணருக்கு சேவை செய்யறதா நம்மளோட வேலை அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். அதனால வந்து நம்ம ஃபுல்லா இதை தெரிஞ்சுக்கணும். அதுதான் ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷன் ஆஃப் லைஃப். அப்போ நம்ம இந்த சேவைகள் எல்லாம் நம்ம கிருஷ்ணர் கொடுத்திருக்காரு நம்மளுக்கு. அதை செஞ்சா எப்படி நம்ம கிருஷ்ணர் கிட்ட போக முடியும் அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் ஸ்லோகத்திலயும் பார்க்க போறோம். இதுதான் பர்ஃபெக்ஷன் ஆஃப் ரினன்சியேஷன். 46ல how will I reach, நம்ம செய்யற ஆக்ஷன் வந்து கிருஷ்ணரோட சந்தோஷத்துக்கு செஞ்சோம்னா பண்ண முடியும். ஒருத்தர் ஒர்க் வந்து பாத்தீங்கன்னா நிறைய மோட்ஸ்னால இருக்கும், ஆனா அது வந்து பக்தி மூலமா, ஐ திங்க் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே அனசூயா மாதாஜி சொன்னாங்க, பக்தி மூலமானா நெய்ஷ்கர்மிய பக்தி, அதாவது பலனை எதிர்பார்க்காத பர்பெக்ட பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். சுப்ரீம் லார்டோட பொசிஷன் என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாம்சயோ விபச்சே யாரைனா பக்தி யோகேன சேவே சகுணான் சமத்தீதானி பிரம்ம பூயாய கல்பத்தே. அது என்ன, நம்ம வந்து மாம்சயோ, நம்ம பிரம்ம பூதா, ரைட், நம்ம அந்த ஸ்டேஜ் போகணும். நம்ம வந்து மாம்சயோ விபச்சாரின பக்தி யோகை மூலமா தான் அது ரீச் பண்ண முடியும். வேதாந்தர சூத்திரத்திலயும் சொல்றாங்க ஜென்மாதசியத்தக, ரைட், அதாவது ஜென்மம், கிரியேஷன், அனிலேஷன் எல்லாமே அவர் கையில இருக்கு. லார்ட் வந்து இன்டர்னல் எக்ஸ்டர்னல் எனர்ஜில இருக்காரு, 7th சாப்டர்ல சொல்லிட்டாரு. அதை பார்த்திருக்கோம். இதெல்லாம் தெரிஞ்சு என்ன பண்ண போறோம் மாதாஜி, ஃபுல் தியரி இல்ல, தெரியறதால நம்ம வந்து என்ன பண்ண போறோம், அவரை வர்ஷிப் பண்ண போறோம். எதோட வர்ஷிப் பண்ண போறோம், கிருஷ்ணர் வந்து பர்சனலா இம்பர்சனலா, அவரு கிருஷ்ணர் இம்பர்சனல் மாதாஜி. பர்சனல். இம்பர்சனல் யார் சொன்னீங்க? சித்திரலேகா. உருவம் இருக்கா இல்லையா அவருக்கு? இருக்கு மாதாஜி, உருவம் உண்டு. அப்ப எப்படி இம்பர்சனல்? நீங்க இம்பர்சனலா உருவம் இல்லைன்னு அர்த்தம்.
சோ பேசிக்கலி உண்மையா சொல்லணும்னா கிருஷ்ணர் ரெண்டுமே, உருவம் இல்லாத அந்த எனர்ஜியும் அவர் தான், உருவம் இருக்கிறவரும் அவர் தான். அதனால வைஷ்ணவர்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து இன்டர்னல் எனர்ஜி, உருவத்தை உருவானங்கள் தவிர பண்ணுவாங்க, ஆனா இன்டர்னல் எனர்ஜி தான், உருவம் இருக்கிறத வச்சு பண்ணுவாங்க. அதனாலதான் அவங்களுக்கு கோலோகம் வைகுண்டம் மேல ஆசை. ஆனா அவங்களுக்கு ரெண்டுமே எனர்ஜியும் அவர் தான் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும், ரைட்? அதனால பொசிஷன் ஆஃப் த சுப்ரீம் லார்ட் என்னன்னா, அவர் வந்து இந்த மாதிரி டிவோட்டீஸ டெலிவர் பண்றதா அவருக்கு மெயின் டிவோட்டி. அதனால அவ்யக்தம், அதாவது ஃபார்ம் இல்லாத அவரை பண்ணா நம்ம ரீச் பண்றது ரொம்ப ரேர். நம்ம 12th சாப்டர்ல 5th வெர்ஸ்ல பார்த்தோம், கிளேஷோ திகதரஸ் தேஷாம் அவ்யக்தா சக்த சேதசாம் அவ்யக்தாயி கதிர் துக்கம் தேவத்வீர் அவாப்சிசி. ரொம்ப கஷ்டம் ரீச் ஆகுது, ஆனா அந்த ஸ்டேட் நம்ம வரக்கூடாது. சரண்டர் அண்ட் சர்வ் சூப்பர் சோல் வந்து என்ன, இப்ப நம்ம சரண்டர் அண்ட் சர்விங் த சூப்பர் சோல் தான் நம்மளுது. எந்த ஸ்லோகத்துல வரும் நம்ம சரண்டர் ஆகணும் அப்படின்னு? சர்வ தர்மான் பரித்தேஜ்ய மாம் ஏகம் கம்ப்ளீட் பண்ணுங்க சரணம் மாதாஜி. அகம் வெரி தாம் நைஸ், சர்வ கம்ப்ளீட். பாபேபே மோட்சிஷாமி மா சுச்சக மாதாஜி. கரெக்டா மாதாஜி? எக்ஸலென்ட் மாதாஜி. சோ த எக்ஸ்டர்னல் எனர்ஜி வந்து எல்லா இடத்துலயுமே இருக்கு, ரைட்? அது வந்து பாத்தீங்கன்னா பேக்ரவுண்ட் மாதிரி சுப்ரீம் பர்சனாலிட்டி லார்ட் என்ன பரமாத்மா வந்து எல்லா மனசுலயும் இருக்கு, தேவர்கள்லயும் இருக்கு, நாயிலயும் இருக்கு, பன்னிலையும் இருக்கு, பூச்சிலையும் இருக்கு, எல்லாத்துலயுமே, ரைட்? அதனால வந்து என்ன, நம்ம டியூட்டி பண்ணணும், எல்லாருக்குமே அவர் சொன்ன டியூட்டிஸ பண்ணணும். அர்ஜுனர் ஃபர்ஸ்ட் நோ ஆனவனே இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணேன் பகவத்கீதா சாப்டர் 1 ஜஸ்ட் டெக்ஸ்ட் ஒன்லி படிக்கிறது. அப்போ சொன்னாரு, எவ்வளவு நல்ல குடி. நான் நினைக்கிறேன் ஐ திங்க் அர்ஜுனா இஸ் கில்ட்டி நோ அப்படின்னு. ஹவு டு யூ ஃபீல்? நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்கன்னு எனக்கு கேட்டோன்னே, நானும் எனக்கு அர்ஜுனா தான் சூப்பர் ஹீரோ மாதிரி தோணுச்சு ஃபர்ஸ்ட் சாப்டர்ல. செகண்ட் சாப்டர் கிருஷ்ணர் திட்டின உடனே தான் தெரிஞ்சிச்சு, அச்சோ அர்ஜுனா ஹீரோ இல்ல, நம்மளுக்கு புரியல. ஏன்னா நம்மளும் அதே தாம்சிக்க தாட்னால நம்மளுக்கு தாம்சிக்க இல்ல ரஜோ குணத்தினால நம்மளுக்கு அவர் பண்றது கிரேட் மாதிரி தெரியுது. ஆனா செய்யும் டியூட்டி அவரு தான் அப்படின்னு நினைச்சதால பண்ணாததால எவ்வளவு ரிஸ்க் இருக்கு, ரைட்? அதனால அவர் எக்ஸ்பிளைன் பண்றதுதான் நமக்கு புரியுது. அதனாலதான் நம்மளுக்கு குரு தேவைப்படுது. டியூட்டி ஆஃப் சத்ரியா வந்து பாத்தீங்கன்னா லோவர் குணங்கள் இருக்கும். இப்போ சண்டை போடுறது லோவர் குணங்கள், கோவம் வரும் இல்லையா? ஒரு சத்ரியா கோவம் வரலன்னா சண்டை போட முடியாது. அதெல்லாம் குணங்கள் லோவரா இருந்தாலும் பண்ணணும், ஏன்னா தட் இஸ் கால்ட் ஸ்வதர்மா. அத பத்தி 47ல இருக்கு, படிங்க மாதாஜி. யாரும் படிக்கிறாங்க படிங்க மாதாஜி, இல்லாட்டி நான் படிக்கிறேன். படிங்க மாதாஜி. படிக்கிறேன் படிக்கிறேன். நான் படிக்கவா? ஓகே படிக்கிறேனே. படிங்க மாதாஜி. ஸ்ரேயான் ஸ்வதர்மஸ்து விகுணः பரதர்மாத வைஸ்வனுஷ்டிதாத் ஸ்வபாவதிரம் கர்ம குர்வன் தாப்னோதி கில்பிஷம். கண்டு தெரியல. மற்றவர்கள் கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தன் சொந்த கடமையில் ஈடுபடுப்பதே சிறந்தது. ஒருவரது இயற்கைக்கு ஏற்ப விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ணா. ஒருத்தரோட ஓன் ஆக்குபேஷன்ல பண்ணா, ரைட், தப்பா பண்ணாலும் வந்து நம்ம செயல்களை செய்யறது பெட்டர் ராதர் தேன் லீவிங் தட். ஒரு டாக்டர் வந்து ஐயோ நான் கட் பண்ணணுமே, கட் பண்றதே தப்பான புத்தியே, நான் கட் பண்ணல அப்படின்னா அது கரெக்டா இல்ல. அதேதான் நம்ம தெரிஞ்சுக்கணும், ரைட்? ஒரு டியூட்டியை அவன் செஞ்சுதான் ஆகணும். தப்பா செஞ்சாலும் பரவாயில்ல, அது இன்ஃபீரியரா இருந்தாலும் பரவாயில்ல. மத்தவங்க தர்மாவை பர்ஃபெக்டா பண்றதை விட நம்ம தர்மாவை இம்பர்ஃபெக்ட்னா நான் தர்மத்தை இம்பர்ஃபெக்டா பண்ணணும்னு சொல்லல, ஆனா நம்ம தர்மங்கள் தப்பா பண்ண வேண்டிய சிச்சுவேஷன் வந்தாலும் we are good. எக்ஸாம்பிள் சொன்னீங்கன்னா, ஒரு பிராமணர் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ற டைம்ல, ரைட், இப்ப வந்து பண்றாரு, ரைட், அவருக்கு வந்து ஸ்லோகம் சரியா தெரியாம அதனால ஒரு பாவம் எரிச்சு ஒரு உயிர் அழிஞ்சாலும் ஒரு பலி கொடுக்குறாரு, அந்த நெருப்புல யக்னத்துல பண்றாரு அந்த காலத்துல. இப்போ இல்ல, ஆனாலும் இட் ஸ்டில் ஓகே, ஏன்னா அவர் அந்த பிராமணிக்கல் குவாலிட்டியில இருக்காரு. அதே நான் ஒரு சத்ரியா போயிட்டு பண்ணி அதுல ஃபிளாப் ஆச்சுன்னா பிரச்சனை ஆகும். அதனால பர்சன் வந்து மோட் ஆஃப் குட்னஸ் வரணும்னா அவர் வந்து பிராமணர் பண்ணக்கூடாது, ரைட்? அஃப்கோர்ஸ் பிராமணரோட டியூட்டி அதுன்றதால நம்ம பிராமணர் சொல்லிட்டு அதை பண்ணக்கூடாது. அதே மாதிரி சத்ரியா பாத்தீங்கன்னா ரொம்ப வயலண்ட், ரைட்? சில தடவை வயலன்ஸ் அவருக்கு தேவைப்படும், கோபம் தேவைப்படும், போய் கூட சொல்ல வேண்டிய சுச்சுவேஷன் வரும். இப்ப வந்து ஒரு எனிமி பார்ட்டியோட பொண்ணை கொண்டு வந்து நீ கல்யாணம் பண்ணிக்கிறியானா, சே கன்றாவே இருக்கும் உன் பொண்ணு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லாம சுச்சுவேஷன் இருக்கலாம். என் பொண்ணு அழகானா அப்கோர்ஸ் அப்படின்னு ஒரு டிப்ளமேட்டிக்கா சொல்ல வேண்டிய சுச்சுவேஷன் வரலாம், ரைட்? அப்படி இருக்கச்சே வந்து போய் சொல்ல வேண்டிய நிர்பந்தம் அவருக்கு வரலாம். சத்ரியா வந்து அதனால நான் வந்து டியூட்டியை விட்டுட்டு பிராமணர் டியூட்டி எடுக்கிறேன், நான் வந்து சன்னியாசம் எடுத்துக்கிறேன்னு நம்ம அர்ஜுனர் சொன்ன மாதிரி சொல்லக்கூடாது. அதனால நீ உன்னோட வேலையை விடக்கூடாதுன்னு இன்டைரக்டா அர்ஜுனருக்கு சொல்றாரு விஸ்வநாத் சக்கரவர்த்தி தாக்கூர் வந்து அர்ஜுனர் கிருஷ்ணர் சொல்றாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ வைசியா எடுத்தீங்கன்னா ப்ராஃபிட்ஸ் வந்து கோசம் தான் அவர் செய்யறாரு. எல்லா பிசினஸ்காரனும் ஸ்டாண்டர்டா என்ன சொல்லுவாங்க,
எனக்கு இல்ல உங்களுக்கோசரம் என் லாபமே இல்ல, உங்களுக்கு ஃப்ரீயா விக்கிறேன் சார். முக்கால்வாசி பேர் சொல்றாங்களா, எனக்கு இந்த ₹1 கூட லாபம் இல்ல. இன்னும் கூட சொல்றாங்களா இல்ல? காய்கறிக்காரங்க தினம் சொல்ற வேர்டு இதுதான் மாதாஜி. உங்களுக்காக தான், உங்களுக்கு இப்ப அவரும் வந்து விட்டு பிராமணர் செயலை செய்யலாமா? இல்ல. இன்ஃபேக்ட் பொய் சொல்றது உங்களுக்காக தப்புன்னு நான் கொஞ்சம் தெரிஞ்சும் குறைச்சு கொடுக்குறேன். ரைட் செய்றாங்க. அது ஒரு சிச்சுவேஷன். சூத்ரா வந்து பாத்தீங்கன்னா பிடிக்காத மாஸ்டர் இருக்கலாம். இவன் வந்து மோசமான மாஸ்டர் நினைக்கலாம். ஆனாலும் வந்து அவன் வந்து பிராமணரா நான் விட்டு போயிடலாம் அப்படின்றது இல்ல. யூஸ்லெஸ் மாஸ்டரா இருந்தாலும் he has to serve. அதனால இவன் வந்து பல்ராம் வித்யாபூஷன் என்ன சொல்றாரு அப்படின்னா, பிராமணரோட குவாலிட்டி சுப்பீரியர்ன்றதால நம்ம அதை எடுக்கக்கூடாது. அதே மாதிரி சூத்ராவோட குவாலிட்டி இன்ஃபீரியர்ன்றதால நம்ம வந்து அதை விட்டு ஓடவும் கூடாது. நம்ம ரோல் என்னவோ இயல்பா நம்மளுக்கு ஒண்ணு அட்ராக்ட் ஆச்சுன்னா அது வேற. ஆனா இது நல்லா இருக்குன்னு சொல்லி நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது. ஆனா எதுவா இருந்தாலும் நம்ம கிருஷ்ணருக்கோசரம் செய்யணும். என்னோட டீச்சரை நான் ப்ளீஸ் பண்ணணும், இல்ல என்னோட குருவான மாஸ்டரை ப்ளீஸ் பண்ணணும்னு சூத்ரா நினைச்சு செயல் செஞ்சா அந்த பாவம் அவனை சேராது. எந்த ஒர்க்குமே அபானிபபிள் இல்ல, எந்த ஒர்க்குமே பெர்ஃபெக்டும் இல்லை. நான் சொன்ன மாதிரி பிராமணரும் தப்பாகலாம், ரைட்? சாக்ரிஃபைஸ் மூலமாவும் சில பிராணங்கள் போகலாம். அதே மாதிரி சத்ரியாக்கள் வந்து நிறைய பேரை கொலை பண்றாங்கல்ல ஃபைட்ன்ற பேர்ல. அதனால வந்து ஐயோ நம்ம என்ன ஆகுமோன்னு நினைக்க கூடாது. அவர் கிருஷ்ணரே சொல்லிட்டாரு, யக்னாத்தாத் கர்மனோ யத்ரா யோகோஹம் கர்ம பந்தனா தஹதாம் கர்ம ஔடேய முக்த சங்க ஆශ්‍රய. ஸோ பேசிக்கலி 3.9 பகவத்கீதால என்ன சொல்றாரு, யக்னாத்தாத் நம்ம யக்னம் மூலமா நம்ம கர்மங்கள் எதுக்கு சேரும். அதே மாதிரி அர்ஜுனர் வந்து விட்டு ஓடுனா என்ன ஆகும் நிறைய சொல்லியிருக்காரு. என்னெல்லாம் ஆகும், உன்னை வந்து நீ ஆரியான்ற கேட்டகரியிலே இருக்க மாட்டேன், உன்னை வந்து புரோஜனி அதாவது வந்து எல்லாருமே குடும்ப கௌரவமே போயிடும், பாவங்களும் உன்னை வந்து செய்யறோம் அப்படின்னு. அதனால அவங்களோட கொடுக்கப்பட்ட அந்த பர்டிகுலர் செயல்களை அவங்க வந்து என்ன மோட்ல இருக்காங்களோ அவங்களோட குணங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த சேவை செஞ்சு அர்ப்பணம் செய்தா அது கிருஷ்ணரை சேரும். அதனால கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, உன்னோட சொந்த வேலையை செய், அது தப்பா செஞ்சாலும் பரவாயில்ல, இன்னொருத்தவங்களுக்கு பர்ஃபெக்டா செய்யறதை விட உங்க கரெக்டா செய்யாம கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலும் இட்ஸ் ஓகே. ரிசல்ட் என்ன, டியூட்டிஸ் வந்து சொந்த நேச்சர்ல வந்து பாவங்கள் செய்யாது. எக்ஸாம்பிள் அர்ஜுனர் சொந்த நேச்சர்னு எடுத்தா, ஒரு டாக்டர் வந்து சர்ஜரி பண்றாரு, இறந்துடுறாரு. அவர் 10 சர்ஜரியில 2 பேர் இறந்துடுறாரு. ஐயோ 2 பேர் இருந்து இனிமே நான் சர்ஜரியே பண்ண மாட்டேன் அப்படின்னு டாக்டர் சொல்லக்கூடாது. ஏன்னா அது வந்து இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். இது வந்து டிஃபரெண்ட் மோட்ஸ் பேஸ் எதை வச்சு இந்த வர்ணங்கள் செய்யப்படுது, எதை வச்சு வர்ணங்கள் டிசைட் ஆகுது. அவர் செய்யற தொழிலை வச்சுதாங்க குணங்களை வச்சு. எல்லா வர்க்கங்களையும் கர்மம் வரும் இல்லையா, குண கர்மா. இப்ப எப்படி அந்த கர்மாவை நம்ம தொலைக்க முடியும்? என்ன மாதாஜி? எல்லா வர்ணங்களையும் கர்மா இன்வால்வ் ஆகும். நான் சொல்றேன், சத்ரியா இருந்தா கொலை பண்ணுவான், வைஷ்யாவா இருந்தா ஏமாத்த வேண்டியது இருக்கும், சூத்ராவா இருந்தா மோசமான மாஸ்டரை சர்வ் பண்ணுவோம், பிராமணரா இருந்தாலும் செய்யும் சேவைகள் நம்ம செய்யும் யக்னங்கள் தப்பான வார்த்தைகள் வரலாம், அதனால லாஸ் வரலாம், தப்பான யக்னங்கள் போகலாம், எல்லாத்துலயுமே தப்பு இருக்கு. அதை எப்படி நம்ம கட்டுப்படுத்த முடியும்? ஹவு கேன் வி அவாய்ட் இட்? க்ஷமா பிரார்த்தனை வேற ஒண்ணும் பண்ணிக்க முடியாது மாதாஜி. பக்தி தான், பக்தி அண்ட் க்ஷமா பிரார்த்தனை. கிளியரா வருது இல்ல? இல்ல பக்தி பண்ணிட்டு க்ஷமா பிரார்த்தனை க்ஷமான இது கேட்கணும் பகவான் கிட்ட. எக்ஸலென்ட். சோ எதுவா இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணுமே, இஃப் யூ ஷுட் டூ இட் அஸ் a service to கிருஷ்ணா. நான் சத்ரியாவா சண்டை போடணும், எனக்கோசரம் ஐ ஷுட் பி வின்னிங் த கிங்டம் இல்ல, கிருஷ்ணர் இதுதான் விரும்புறாருன்றதால அதை செய்யணும். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏகலைவா எதுக்கு, ஏகலைவா ஸ்டோரி எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? தெரியும் மாதாஜி. சோ இதுதான் ஒரு முக்கியமான கட் பண்றது அவர் கேப்பர். அதான மாதாஜி? கரெக்டா தப்பா அவர் பண்ணது? யார் பண்ணது மாதாஜி? துரோணாச்சாரியா? யார் கட்டவரல கட் பண்ணாரு? துரோணாச்சாரியார் கட் பண்ணாரு. அவர் பண்ணது கரெக்டா தப்பா? ஒரு வேதத்தை சொல்லியிருக்க தப்புன்னா மாதாஜி. அவர் துரோணாச்சாரியா விரலை கட் பண்ணாரே அது ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க பிரபு. மாதாஜி அவர் வந்து அந்த காரணம் வந்து என்ன சொல்றாருன்னா, அந்த சத்திரியர்களுக்கு உண்டான குவாலிட்டி வந்து இல்ல, அவரால் அந்த வித்தையை கரெக்டா பண்ண முடிஞ்சாலும் அந்த டாலரன்ஸ் வந்து இல்ல. அது ஏன்னா வந்து அந்த ஒரு நாயோட வாயில வந்து அந்த அம்பை விட்டு அந்த அந்த குறைக்கிற சத்தத்தை கூட அவரால் டாலரேட் பண்ண முடியல. அப்படிங்கிறதுனால வந்து அது அவருக்கு அது வளரக்கூடாதுங்கிறதுக்கு அந்த செஞ்சாரு மாதாஜி.
நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க மாடலிங்ல இவ ரொம்ப அழகா இருக்கல, இவளுக்கு ஏன் கிடைக்கல. மாடலிங் இஸ் நாட் ஜஸ்ட் அபவுட் பியூட்டி, இட் இஸ் ஆல்சோ அபவுட் இன்டெலெக்சுவல் பியூட்டி. ஆவரேஜா இருக்கிற பொண்ணு ரொம்ப இன்டெலிஜென்ட்டா ஆன்சர் பண்ணா ஷி வில் பிகம் மிஸ் வேர்ல்ட். நானா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, ஐயோ இவ ஆவரேஜா இருக்கானா, அவ இன்னும் அழகு. அழகு முகத்தில் இல்ல, அகத்திலும் அழகுன்னு. அதே மாதிரி ஒரு வித்தை வந்து, வித்தைன்றது பேக்கேஜ். 64 கலைகளும் தெரிஞ்சாதா சத்ரியா. இவர் ஒரே ஒரு கலையை வச்சுட்டு நானும் பண்றேன்னா இவர் சொன்ன மாதிரி ஏடாகுடமா பண்ணாரு. அதனால காப்பாத்துறதுக்கோசரம் அவர் விரலை கட் பண்ணாரு. இந்த கதை நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்கோ இல்லையோ தெரியல. ஆனா அதை வச்சு பிரபுக்கு ஞாபகம் இருக்கா இல்ல பிரபுக்கு ஆல்ரெடி கதை தெரியுமான்னு எனக்கு தெரியாது. பட் இதுதான் விஷயம், ரைட்? அவர் வந்து மிஸ்யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, டாலரன்ஸ் இல்ல. அதனால வந்து அதான் சொன்னேன், மத்தவங்களோட செயல் பர்ஃபெக்டா அவர் வித்தை மிஸ்ஸே ஆகல, ஆனாலும் அது அவரால் ப்ராப்பரா செயல்படுத்த முடியல. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால எப்பவுமே எக்ஸிக்யூட்டிங் டியூட்டிஸ் நம்மளோட சொந்த செயல்களை செய்யணும். 48 ஸ்லோகம் மாதாஜி ஒரே ஒரு ஆப்சர்வேஷன். அது நம்ம இப்ப படிக்கிற ஸ்லோகமும் 3.35 ரெண்டுலயும் ஒரே ஃபர்ஸ்ட் லைன் வந்து சேம். ஓ வெரி நைஸ் மாதாஜி, ஐ டென்ட் see 3.35. இப்போ படிக்க போற ஸ்லோகமா படிச்ச ஸ்லோகமா 47 இப்ப 48? படிச்சோம்ல இந்த ஸ்ரேயான் ஸ்வதர்மோ ஸ்ரேயா விகுண. ஸ்வதர்ம விகுணா, அதுவும் ஓகே. வெரி நைஸ், தேங்க்யூ so much. 3.35. ஓகே, வெரி குட் அப்சர்வேஷன். ஹரி போல், தேங்க்ஸ் சார். தேங்க்யூ. படிங்க 18.4 மாதாஜி. படிக்கிட்டேன் மாதாஜி நானு. சகஸ்ரஜம். இல்ல அவங்க படிக்கட்டுமே. படிக்க படிக்கட்டேன் மாதாஜி. மாதாஜி. படிங்க சபிதா மாதாஜி. ஓ ஓகே. சகஜம் கர்ம கௌந்தேய சதோஷம் அபி ந त्यजेत् सर्वारम्भा हि दोषेण धूमेनाग्निர் இவாவிருத்தாக. நெருப்பு புகையால் சூழப்பட்டிருப்பதை போல ஒவ்வொரு முயற்சியும் ஏதேனும் ஒரு தோஷத்தால் சூழப்பட்டுள்ளது. எனவே குந்தியின் மகனே, முழுவதும் தோஷம் நிறைந்ததாக இருந்தாலும் தனது இயற்கையிலிருந்து தோன்றிய தொழிலை ஒருவன் துறக்கக்கூடாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வெரி பியூட்டிஃபுல் வேர்ட்ஸ். என்னன்னா இப்போ நெருப்பு வந்து சுத்தி புகை இருக்கு, ரைட்? புகை வரும் அப்படின்னு நெருப்பே பண்ணாம இருந்தோம்னா அது லாபமா? நம்மளால சமைக்க முடியாது, சாப்பிட முடியாது, நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அதனால எல்லாத்தையுமே தோஷம் இருக்கும். நான் சொன்ன மாதிரி பிராமணர்கள் பண்றச்சே சில அனிமல்ஸ் செய்வாங்க, சண்டை போடுறச்சே சத்ரியாக்களும் தப்புகள் நடக்கலாம், வைஷ்யாக்களும் பொய் சொல்ல வேண்டியது வரும், சூத்ராக்களும் பேட் மாஸ்டர், இந்த மாதிரி தோஷங்கள் இல்லாம இருக்கவே இருக்காது. ஆனா தன்னுடைய சொந்த இதுதான் வந்து கிருஷ்ணரோட அட்வைஸ், ரைட்? அதனால அனாலஜி என்ன சொல்றாரு அவரு கிருஷ்ணரு, நெருப்புன்னா புகை இருக்கும், புகைன்றதால நெருப்பே பத்தாம வச்சோம்னா தப்பு இல்லையா? இப்ப புகை இருக்கிறதால அந்த நெருப்பு புனிதத்தை இழக்குதா? இழக்காது மாதாஜி. அதனால வந்து இப்ப வந்து வின்டர் டைம்ல அந்த நெருப்பு ரொம்ப முக்கியமா இருக்கு. ஆனா அந்த ஸ்மோக் வந்து நம்மளுக்கு எரிச்சலாக்கும், கண்ணெல்லாம் எரியும். ஆனாலும் நம்மளுக்கு அந்த ஸ்மோக்கு முக்கியம். அதனால வந்து நம்மளோட வர்ணங்கள் முக்கியம், நம்ம செய்யும் தொழில்கள் முக்கியம். நம்ம செய்யும் தொழில்னால ஒரு சப் ப்ராப்ளம்ஸ் கிரியேட் ஆனாலும், நான் சொன்ன மாதிரி ஒரு டாக்டர் 10 பேரை உயிர் காப்பாத்துறத ஒருத்தர் இறந்து கூட போகலாம், ஆனா 9 பேரை காப்பாத்தி இருக்காரு. அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால நம்ம எந்த விஷயத்தையுமே நம்ம வந்து விடக்கூடாது. இதுதான் விஸ்வநாத் சக்கரவர்த்தியும் ஸ்ரீதர் சுவாமியும் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ ஸ்மோக் விடணும் அப்படி எடுக்க முடியாது. ஸ்மோக்குன்னா ஸ்மோக்கிங், ஹீட் எல்லாம் வந்து சப் குவாலிட்டிஸ். அதே மாதிரி இந்த செயல்கள் செய்யறதுல அடிஷனல் குவாலிட்டி ஆர் என்ன சொல்றீங்க, ஆட் ஆன் மாதிரி இருக்கு. அதனால நம்ம வந்து அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால ராமானுஜர் சொல்லியிருக்காரு, கர்மயோகா வந்து எந்த விதத்துல எவ்வளவோ விதத்துல பெட்டரு. ஏன்னா அது வந்து ஈஸியா பர்ஃபார்ம் பண்ண முடியும். தப்புகள் நடக்கும், ஆனா அந்த தப்புகளை கிருஷ்ணர் கிட்ட முடிக்கணும். அதனால இப்ப வந்து இன்னொரு விஷயமா இருக்கு, கர்மயோகா பண்றவன் ஞானி இல்லை, பக்திக்கு பேஸ்ட் அப்படியெல்லாம் இல்லை. அவன் வந்து என்னன்னா, அவன் வந்து ஒருத்தன் வந்து ஞான யோகா கெப்பாசிட்டி ஸ்டூடெண்டா இருந்தாலும், இப்போ சத்ரியாக்கள் பெரும்பாலும் வந்து ஞான யோகா தான் பிராக்டிஸ் பண்ணுவாங்க, இல்ல அஷ்டாங்க யோகா. எக்ஸிங்க நீங்க ஃபர்ஸ்ட் சொன்னீங்கல்ல, துருவாலாம் கர்ம யோகா பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு கஷ்டமான விஷயங்கள் தான், ஏன்னா அவங்களுக்கு மைண்ட் கண்ட்ரோல், அச்சீவ்மெண்ட் பிடிக்கும். அதனால பாத்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா பிராமணரா கன்வெர்ட் ஆகுற யாரு வாயில வரலையே, யாரு அந்த சத்ரியா பிராமணர், விஸ்வாமித்ராவும் நிறைய யோகங்கள் யக்னங்கள் செஞ்சாரு. அதே மாதிரி துருவாவும் ஏன் அஷ்டாங்க யோகா, சிம்பிள் பக்தி இல்லாம எதுக்கு ஓம் நமோ பகவதே வாசு அந்த மாதிரி பண்றதுதான் அவங்களுக்கு அந்த கட்டுப்பாடு என்ஜாய் பண்ணுவாங்க. அதனால பெரும்பாலும் அதை செய்யும். ஆனா எதுவா இருந்தாலும் அல்டிமேட்லி பக்தியில் வந்து சேரும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும்.
அதை நம்ம செஞ்சே ஆகணும்ன்றதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. சோ இதோட கர்மா அடுத்த 4 வந்து ஸ்லோகா வந்து பாத்தீங்கன்னா நம்ம மெயின்லி ஞான யோகத்தை குறிக்கிறது. ஞான யோகா மூலமா எப்படி பியூரிஃபை ஆகுது அப்படின்னு இன்னைக்கு இதையும் சேர்ந்து கவர் பண்ணலான்னு ஆனா டெலிபரேட்டா பின்னாடி கொஞ்சம் போனேன். ஏன்னா ஞான யோகா அதுக்கப்புறம் ஒர்க்கிங் இன் டிவோஷனல் சர்வீஸ் ரெண்டும் நெக்ஸ்ட் வீக் கவர் பண்ணிடுறேன். கொஞ்சம் ஸ்லோவா தான் போறேன். ஏன்னா இந்த சாப்டர் வந்து எப்பவுமே ஸ்லோ தான், இன்னும் சூப்பர் ஸ்லோல போறது ரொம்ப டைட்டா புரிஞ்சுக்கல் இருக்கணும் அப்படின்னு. சோ இதோட நான் கிளாஸ் முடிச்சுக்கிறேன். ஏன்னா நமக்கு கௌரவ பூர்ணிமாலாம் இருக்குல்ல, நீங்க செலிப்ரேஷன்ஸ் என்ஜாய் பண்ணுங்க. வாஞ்சா கல்பத்ருபியஸ்ச மாதாஜி இப்ப கிரகணத்தினால ஒண்ணும் பண்ணிக்க முடியாது மாதாஜி. 6:45 வரைக்கும் ஒண்ணும் பண்ணிக்க முடியாது. சிந்துபியே அதுக்கப்புறம் தான் வச்ச பதிதானான் பாவனேபியோ இல்ல வைஷ்ணவி எடுக்கலாம் கிளாஸ். நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விஜய், ஸ்ரீலா பிரபுபாத் விஜய், நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. பட் 5 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுதுல மோகன்தாஸ் பிரபு, 5 o'clock இல்ல செஷன்? ஆமா மாதாஜி, Yes, 5 o'clock தான் Mataji, 5 மாதாஜி. o'clock. கீர்த்தன் மாதாஜி 5 o'clock கீர்த்தன் மாதாஜி. ப்ளீஸ் கோ அண்ட் ஜாயின். அதுக்குதான். ஓகே ஓகே ஓகே, சரிங்களா? தேங்க்யூ மாதாஜி. ஹரே No கிருஷ்ணா problem. மாதாஜி, ஹரே பிரணாம் கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே எல்லாருக்கும் கிருஷ்ணா. ஹாப்பி ஹரே கிருஷ்ணா கௌரவ பிரபுஜி, பூர்ணிமா. பிரணாம். தேங்க்யூ எல்லாரும் மாதாஜி. என்ஜாய் பண்ணுங்க. எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்க. நல்ல தேங்க்யூ சோ மச். செஷன் Hare Krishna. மாதாஜி. ஹரே தேங்க்யூ கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. மாதாஜி. ஹரே ஹாப்பி கிருஷ்ணா. ஹோலி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹாப்பி ஹோலி ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஹாப்பி கிருஷ்ணாக்கு ஹோலி, ஹாப்பி நிச்சயமா கௌரவ இருக்குங்க. பூர்ணிமா. எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்க. சரிங்களா? எஸ் தேங்க்யூ சோ மாதாஜி. மச். அதுக்கப்புறம் Hare Krishna. 7-8 மணிக்கு மேல நீங்க வீட்டுல இருக்கிற கிருஷ்ணனுக்கு கலர் போடுங்க. கண்டிப்பா போட்டுறேன். தேங்க்யூ மாதாஜி. ஹரே ஓகே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அட்டெண்டன்ஸ் போடல மாதாஜி இன்னும். நான் உங்களுக்கு போட்டேன். திருப்பி உங்களுக்கு போடுறேன் மாதாஜி. அரே பண்படம். போட்டுருக்கேன் பிரபு. ஓகே, முடிச்சாச்சா? ஒன் செகண்ட் பிரபு, ஒன் ஓகே, செகண்ட். முடிச்சு சொல்லுங்க. run பண்ணிக்கிறேன். ஓகே பிரபு, தேங்க்யூ பிரபு. போட்டோம் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. நான் என் பண்ணிடுறேன் மீட்டிங். ஓகே ஹரே பிரபு, கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா பிரபு.